மக்களே வணக்கம் வெல்கம் இது கோல் குவிஸ் ஸ்போர்ட்ஸ் நான் உங்கள் டிஎன்ஆர் ரிபப்ளிக் டே அன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷலா பண்ணோம் அப்படின்னு ஆசைப்பட்டோம் இதோ உங்களுக்காக குவிஸா 2021 ஒரு ஆன்லைன் ஸ்போர்ட்ஸ் குவிஸ் ஃபார் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல நாங்கள் எப்படி ஆரம்பித்தோம் தமிழ்நாட்டில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் செஞ்சா போதுன்னு நினைச்சோம் பட் எங்களுக்கு என்ட்ரிஸ் எங்கேருந்துலாம் வந்திருக்குன்னா ஒடிசா மகாராஷ்டிரா கேரளா இந்த மாதிரி ஸ்டேட்ல இருந்து உங்களுக்கு வந்திருக்கு தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் இங்கேருந்துலாம் என்ட்ரி வந்திருக்கு எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் இப்போ ஒரு 10 நிமிஷம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க போறேன் ஏன்னா 3 மணிக்கு ஷார்ப்பா நீங்க ரெஜிஸ்டர் பண்ண இமெயில் ஐடிக்கு கூகுள் ஃபார்ம்ஸ்ல க்வெஸ்சன்ஸ் வரும் அதை 8 நிமிஷத்துல நீங்க ஃபில்அப் பண்ணி அனுப்புறோம் தமிழ் தெரியாதவங்களுக்காக சொல்றேன் கைஸ் வெல்கம் வணக்கம் இன் தமிழ் வே ஐ வாண்ட் டு கிரீட் யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி ஆர் கோயிங் டு சென்ட் யூ தி ஃபெஸ்டின்ஸ் by 3 p.m. sharp not by 3 p.m. at 3 p.m. sharp okay so please check your mails even spams might contain the question paper so check your spams as well questions will come to you in google forms okay you may have to write down your name phone number and school it will take half a minute and then you'll have to start clicking the right answers So all questions will have multiple answers. Okay, 4 answers. Just have to pick the right answer. Multiple choice questions only. Don't worry. Okay. After 8 minutes, the link will automatically shut down. Okay, you won't be able to send your submit your answer paper. So please remember, time is very very crucial in this quiz. Okay, we don't want you to check Google, consult someone else, and first of all. Please play fair, okay? Sport is all about being fair. So I expect all of you to be fair, okay? I have total confidence in you. But remember that time is critical. Within 8 minutes, you'll have to submit your answer sheet. If you cross 8 minutes, you won't be able to submit. Even if you ask us, we won't be able to help you. And another important thing, you'll have to answer all the questions. We will have 25 questions in the prelims, okay? They'll carry 30 marks. 5 questions, that is 5, 10, 15, 20, 25 are bonus questions, meaning they will have 2 marks. In all, the prelims is offering you 30 marks. You must answer all the questions. You can't leave any questions like you do in our exams in choice. You must answer all questions. Otherwise, we won't be able to submit the forms. Do you have any doubts? Please check. And 6 finalists must have Zoom app on your mobile or a laptop or a PC. Okay, please remember that as well. Right after this prelims, we'll start the finale. Immediately after this. Top 6 guys will progress to the finale. And all 6 of them will have some prizes. No, because we have 3 consolation prizes, each worth rupees, 1,000 rupees. The first prize will be 6,000. Second prize will be 4,000. Third will be 2,000. And the other 3 finalists will receive rupees, 1,000 rupees each. Okay? Already, I'm excited. What about you? Any questions, please ask me now. And some of you have given a wrong email ID while registering for the quiz. If you don't receive the question paper, it's not our fault. We tried our best. We made a list of guys who had sent wrong email IDs. We contacted them on WhatsApp. Some of you gave us the right email ID. Some of you did not. So it's not our fault. Right? While writing down the email ID, many of you had made mistake. I'm surprised. It's your email ID, right? While filling out the form, Google form, many of you had given a wrong email ID. I'm really surprised. Anyway, it's not our fault. So please remember, if the question paper bounces, if the mail bounces, it's not our fault. It's your responsibility. If you have any doubts, please ask me now. I'm ready to answer all the questions, because at 3 p.m. sharp, you will all receive the question paper. Please remember that, okay? 3 p.m. sharp. Nitish wants to know how he will receive the prize money through Google Pay. Okay, you can give your number. So it will send you immediately. And the questions will be on sports, not only on football, cricket. It will have questions on all sports. This is a sports quiz. Marandradinga.
The prelims answers will be displayed online. Don't worry. Prelims answers will come online. We'll keep updating you the results, the leaderboard. 3 p.m. sharp, Bhuvanesh. Price, Nitish's main worry is getting the prize money. You can't register now, Ashish. We had given you more than a week. How to join? It's not possible to join now because we had asked for registration. Many of you had registered. So, price money, don't worry. You can join the finale. வாட் ஸ்போர்ட்ஸ்னு கேட்குற கிருஷ்ணன், ஆல் ஸ்போர்ட்ஸுங்க ஏ டு ஜெட், எது எதெல்லாம் ஸ்போர்ட்ன்னு சொல்கிறீங்களோ அது எல்லாத்துலேயும் கொஸ்டின் வரும். யா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு மெயிலுக்கு வரும். யார் யார் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ உங்களோட மெயிலுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கூகுள் ஃபார்மில் வரும். அந்த கூகுள் ஃபார்மில் உங்கள் பேர், உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட ஸ்கூல் இதை மட்டும் ஃபில் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர்ஸை டிக் பண்ண வேண்டியதான், அதை கிளிக் பண்ண வேண்டியதான். எல்லாமே எம்சிக்யூ, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், 25 கொஸ்டின்ஸ், 8 நிமிஷம் மோர் தென் எனஃப், சரியா? அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அனுப்ப வேண்டியதான். கூகுள் ஃபார்முக்கு, கூகுள் ஃபார்மில் இந்த கொஸ்டின்ஸ் இருக்கும், 25 கொஸ்டின்ஸும் கூகுள் ஃபார்மில் இருக்கும். ஷார்ப்பாக 3 PM உங்கள் மெயிலுக்கு வந்துடும். கரெக்டாக செக் பண்ணுங்கள். அப்புறம் 3:08 நாங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். 3:08 நாங்கள் சப்மிஷன் கேட்டை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். அப்புறம் ரிசல்ட்ஸ் வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு முறை பண்ணியிருக்கோம், லைவாக வந்துக்கிட்டே இருக்கும். லீடர் போர்ட் வில் பி லைவ், ஓகே, வந்துகிட்டே இருக்கும். யார் ஆன்சர் பண்ணியிருக்கா, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ டைத்தில் ஆன்சர் பண்ணியிருக்காங்க, எவ்ரி திங் வில் பி டிஸ்பிளேட். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் ஒன்லி. நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருக்கணும் நீங்கள், ஓகே. நீங்கள் இந்த லிங்க் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த லிங்கை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த லிங்கில் நான் இன்னும் 1 hour உங்களை போர் அடிச்சுக்கிட்டே இருக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே உங்களோட லீடர் போர்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், 3 minutes ஒருத்தர் இப்போ ஆன்சர், இப்போ புவனேஷ் ஆன்சர் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, 3 minutes 20 மார்க்ஸ் வாங்கியிருக்காருன்னா 20 out of 30. அவர் பேர் புவனேஷ். எந்த டயத்தில் அவர் ஆன்சர் பண்ணார், எத்தனை எந்த டயத்தில் அவர் சப்மிட் பண்ணாருங்கிறது வந்துடும். ஸோ அது அந்த லீடர் போர்டு மாறிக்கிட்டே வரும். யார் வந்து அதிக மார்க் குறைச்ச டயத்தில் வாங்குறீங்களோ அவங்க தான் வின்னர். ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் 10 guys கெட் 30 marks, ஹவு டு ஐ செலக்ட் தி top 6? அப்போ தான் யார் வந்து ரொம்ப குறைச்ச டயத்தில் ஆன்சர் பண்ணியிருக்கா, அந்த அவுட் ஆஃப் 10, அவங்க வந்து will progress to the finale. Okay, the top 6 will be decided on time. Okay, based on time they would have taken to complete the question paper, right? இதுதான் ரொம்ப சிம்பிள். இதில் டை பிரேக்கர் வர வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் வந்து டயத்தால் எல்லாரையும் நாங்கள் வந்து டிஸ்டிங்விஷ் பண்ண முடியும். ஸோ அதனால டோன்ட் வரி அபவுட் தட். எவ்ரி திங் வில் பி ஃபேர் டிரான்ஸ்பரண்ட். வி வாண்ட் யூ டு அடாப்ட் ஃபேர் ப்ராக்டிசஸ். எந்த தப்பு பண்ணாமல் நீங்களே உங்களோட சொந்த முயற்சியில் டேக் பண்ணுறதுக்கு இட்ஸ் கோயிங் டு பி ஃபன். மறந்துடாதீங்க, 20 நீங்கள் வந்து கூகுள்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா யூட் பி லூசிங் வேல்யூபிள் டைம். அதுக்குள்ளார வேற ஒருத்தங்க சப்மிட் பண்ணுவாங்க. அட் த சேம் டைம் ப்ளீஸ் ரிமெம்பர், யூ மஸ்ட் கம்ப்ளீட் ஆல் த கொஸ்டின்ஸ், யூ மஸ்ட் ஆன்சர் ஆல் த கொஸ்டின்ஸ். நீங்கள் வந்து டிலே பண்ணி 15 கொஸ்டின்ஸ் மட்டும் ஆன்சர் பண்ணிங்கன்னா யூ ஒன்ட் பி ஏபிள் டு சப்மிட் த ஃபார்ம். டு சப்மிட் த ஃபார்ம் யூ மஸ்ட் ஆன்சர், யூ மஸ்ட் ஹவ் ஆன்சர்ட் ஆல் கொஸ்டின்ஸ், ஆல் 25 கொஸ்டின்ஸ். அதனால ரொம்ப முக்கியம், நீங்கள் தெரிஞ்சு உங்கள் டைரெக்டாக உங்கள் மெமரியிலேருந்து எடுத்தீங்கன்னா தான் ஈஸி. நீங்கள் கூகுள் பண்ணியோ உங்கள் அண்ணனையோ அப்பாவையோ கன்சல்ட் பண்ணிங்கன்னோ யூ வில் லூஸ், பிகாஸ் அதுக்குள்ள வேற யாராவது சப்மிட் பண்ணுவாங்க. மறந்துடாதீங்க, யூ மஸ்ட் ஆன்சர் ஆல் த கொஸ்டின்ஸ், யூ மஸ்ட் சப்மிட் த ஃபார்ம் வித்இன் 8 minutes, 8 seconds too less, ஓகே, 8 minutes அது வந்து மோர் தென் எனஃப். ஏன்னா நம்ம வந்து நான் லைவ் குவிஸில் ஒரு க்வெஸ்டனுக்கு 10 seconds தான் கொடுப்போம் ஆன்சர் சொல்கிறதுக்கு. இங்கே வந்து அதை விட அதிகமாக கொடுக்குறோம். ஏன்னா உங்கள் இந்த கூகுள் ஃபார்ம்லாம் கொஞ்சம் புதுசு குவிஸுங்கிறதுனால உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ டோன்ட் வரி அபவுட் டைம், ஸ்டார்ட் ஆன்சரிங் க்வெஸ்டின்ஸ் வித்வுட் பேனிக்கிங், யூ பி ஏபிள் டு புல் இட் ஆஃப். சிம்பிள், 5 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் உங்களோட எல்லா க்வெஸ்டனையும் ஆன்சர் பண்ண முடியும். எம்சிக்யூ தானே, ரொம்ப ஈஸியாக ஸ்ட்ரைக் ஆகிடும். ஃபைனல் பற்றி டோன்ட் வரி பிரணவ், வில் கிவ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் லேட்டர் ஆன். ஆல் த ஃபைனலிஸ்ட் will know, will come live on Zoom, so we'll tell them. If 2 people submit on the same time, don't worry, there'll be a distinction and the microsecond difference irukum. Pa ellarku prachana vande mani eppadi anupuvinga, enga mani patti kala padadinga, mudhalla neenga finale ku vaanga, okay, final ku varano mudhalla. Othar kekkra paanga Ajay Bashyam, na 20 out of 30 5 minutes la kudukuren, innu thar vande 22 out of 30 7 minutes la kudukuren. Of course 22 out of 30 da நம்பர் அதிகம் இல்லையா, அதுக்காக தான் டைம் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து
28 out of 30 ஒருத்தர் வந்து 7.5 மினிட்ஸ்ல கொடுத்தா அவர் தான் வின்னர். ஓகே, நான் முதல்ல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு ஆன்சர் மட்டும் கொடுத்தீங்கன்னா எப்படி அது வின்னர் ஆக முடியும்? மோஸ்ட் மார்க்ஸ் இன் மினிமம் டைம், அதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா மேக்ஸிமம் மார்க்ஸ் இன் மினிமம் டைம். குவிஸா 21 நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு டைட்டில், தேங்க்யூ. டோன்ட் ஃபர்கெட், லாஸ்ட் இயர் நாங்கள் பெரிய லெவலில் ஒரு ஸ்கூலில் நடத்தினோம் இதை, 1 lakh ப்ரைஸ் மணியோட நடத்தினோம். இப்போ நம்ம கோவிட் ப்ரோட்டோக்கால்லாம் இருக்கிறதுனால உங்களை ஒரு ஹாலுக்கு கொண்டு வர முடியாதுங்கிறதுனால இப்படி நடத்துகிறோம். மேபி ஐபிஎல் சமயத்தில் ஒரு பெரிய லெவல் குவிஸ் நடத்துவோம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு வெனியூல கூட நடத்தலாம். ஸோ கீப் வாட்சிங் கோல் குவிஸ் ஸ்போர்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே மட்டும் இல்லை, இன்ஸ்டாவில் போய் பாருங்கள், இன்ஸ்டாவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ட்விட்டரில் கோல் குவிஸ்ன்னு இருக்கோம், இன்ஸ்டாவில் கோல் குவிஸ்ன்னு இருக்கோம், அங்கேயும் பாருங்கள். ஜூம் லிங்க் வரும், ஜூம் லிங்க் ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு 3 PM ஷார்ப்பாக வரும். தோஸ் ஹூ ஹவ் ரெஜிஸ்டர்ட் ஃபார் திஸ் குவிஸ் வில் ரிசீவ் தி கூகுள் ஃபார்ம்ஸ் த்ரூ மெயில் அட் 3 PM ஷார்ப். ஜூம் இப்போதைக்கு வராது, ஓகே. ஜூம் வந்து ஃபைனல் 6 மட்டும்தான் வரும், ஜூம் லிங்க் மற்றவங்களுக்குலாம் வராது. பீப்புள் ஹூ ஹவ் ரெஜிஸ்டர் ஃபார் தி குவிஸ் வில் ரிசீவ் தி க்வெஸ்டின்ஸ் இன் கூகுள் ஃபார்ம் அட் 3 PM ஷார்ப். மெயிலை ஓப்பன் பண்ணிக்கங்க, ஸ்பேமை பார்த்துங்க, வரலன்னு சொல்லாதீங்க, ஓப்பன் ஆகலைன்னு சொல்லாதீங்க. டெஃபினட்டாக ஓப்பன் ஆகும், நாங்கள் எல்லாம் செக் பண்ணிட்டோம். குவெஸ்டின்ஸ் டஃபாக ஈஸி அப்படின்னு கேட்டுக்காரு. ஸ்டீவ் ஜாப் ஈஸி, ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு எதுதான் கஷ்டம், ஈஸி தான், ஓகே, டோன்ட் வரி. ஷாம் ரவிசங்கர் என் பேரை சொல்லுங்கன்றாரு, பேரை சொல்லுங்க, நீங்கள் ஜெயிச்சு ஃபைனலுக்கு வாங்க, உங்கள் பேர் என்ன பரிசு கொடுப்போம். ஜூம் லிங்க்ல எதுவுமே கிடையாதுங்க, இப்போ ப்ரிலிம்ஸ்ல ஜூம் லிங்க் எதுவும் கிடையாது. ஜூம் லிங்க் வில் பி சென்ட் ஒன்லி டு தி ஃபைனலிஸ்ட். 6 ஃபைனலிஸ்டும் இந்த ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச உடனே லீடர் போர்டு காமிப்போம், லைவாக வந்துட்டு இருக்கோம், ஓகே. அவங்களுக்கு நாங்கள் மெயில் அனுப்புவோம் ஜூம் லிங்கை, அந்த 6 பீப்புளுக்கு மட்டும், ஃபைனலிஸ்ட்க்கு மட்டும். நீங்கள் எல்லோரும் பார்க்கணும், கலந்துக்கிறவங்க எல்லோரும் பார்க்கணும், ஓகே. இட்ஸ் கோயின் டு பி ஃபன், இட்ஸ் கோயின் டு பி இன்ஃபோர்டெயின்மெண்ட். நம்ம சேனலில் குவிஸ் நடத்தினாலே இட்ஸ் கோயின் டு பி இன்ஃபோர்டெயின்மெண்ட் தாங்க, ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும், ஓகே. ரைட், எல்லாம் ரெடியாக இருங்க, உங்கள் மெயிலை செக் பண்ணிங்க, மெயிலை ஓப்பன் பண்ணிங்க, மெயிலில் வர இப்போ உங்களுக்கு இன்னொரு 2-3 மினிட்ஸில் வந்துடும். மெயிலில் வந்த உடனே அதுக்கப்புறம் 8 நிமிஷத்தில் நீங்கள் ஆன்சர் பண்ணி அனுப்பிச்சிருங்க. Please remember, everything will be shown live on our channel. இந்த லிங்க்லேயே பார்த்துட்டு இருங்க, லைவ் அப்டேட்ஸ், லீடர் போர்டு வந்துகிட்டே இருக்கும், பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கும், எலெக்ஷன் மாதிரி இருக்கும். ஸோ கேன் ஆல் என்ஜாய் தி செஷன், யூ கேன் சி ஹவு மெனி மார்க்ஸ் ஹவ் ஸ்கோர். ஆரம்பிங்கிறாரு சூர்யா, வெயிட் பண்ணுங்க சார், 3 PM ஆகட்டும், 2 மினிட்ஸ் மோர். எஸ் பிரணவ், கௌதம் பாலாஜி அமிச்சிட்டிங்களான்னு வெயிட் பண்ணுங்க. ஆல் செட், ஆல் தி பெஸ்ட் கைஸ். ஒரு டாப் 6, ஒரு மே தி பெஸ்ட் டாப் 6 ப்ராக்ரஸ் டு த ஃபினாலே. எக்கச்சக்கமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, 300 பேருக்கு மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆல் தி பெஸ்ட், ஐ எம் எக்ஸைட்டட், அஜய் பாஷம் இஸ் எக்ஸைட்டட், திஸ் இஸ் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டின்றாரு. ஐ ஃபீல் ஐ எம் ஆல்வேஸ் எக்ஸைட்டட் வென் ஐ டூ அ குவிஸ் ஃபார் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா நீங்களாம் ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு ஃபன் லவிங் கைஸ். கைஸ் ஆல் தி பெஸ்ட், கெட் ரெடி, ஓகே. 8 மினிட்ஸ்ல 25 க்வெஸ்டின்ஸையும் ஆன்சர் பண்ணும், யூ மஸ்ட் ஆன்சர் ஆல் த 25 க்வெஸ்டின்ஸ் வித்இன் 8 மினிட்ஸ். ஆஃப்டர் 8 மினிட்ஸ் யூ வோன்ட் பி ஏபிள் டு சப்மிட் தி ஆன்சர் ஷீட், ப்ளீஸ் ரிமெம்பர் தட். ரெடியா, வரப்போகுது, மெயில செக் பண்ணுங்க, ஸ்பேமையும் பார்த்துங்க, வரலன்னு சொல்லாதீங்க, ஓபன் ஆகும். எஸ் க்வெஸ்டின்ஸ் ஹவ் பீன் சென்ட், ஆல் தி பெஸ்ட் கைஸ், கெட் கோயிங். மெயில் அனுப்பியாச்சு, யூ கேன் செக் யுவர் மெயில்ஸ். Questions have been sent, please check your mail. Our producer is sending a lot of messages, no, he is alerting you. Questions have been sent. Guys, some mails have bounced even now, it's not our fault, it's your fault. Please check your mail and you can start answering. யார் ஃபஸ்ட் அனுப்புறான்னு பார்ப்போம், யாரோடது ஃபர்ஸ்ட் ஆன்சர் ஷீட் வருதுன்னு பார்ப்போம்.
ப்ளீஸ் செக் வேலுசாமி வருணேஷ் நந்தினி வெங்கி நோ இப்ப இனிமேல் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது க்வெஸ்சன்ஸ் வரலன்ற செக் பண்ணுங்க முத்துவேல் கண்ணன் எல்லாம் செக் பண்ணுங்க ரெஃப்ரெஷ் பண்ணுங்க உங்களோட ஸ்பேமை பாருங்க அல்லது உங்க மெயிலில் ப்ராப்ளம் இருக்கலாம் மெமரி இல்லாமல் இருக்கும் ஸோ தட்ஸ் நாட் அவர் ஃபால்ட் இட் ஹவ் பீன் ரெடி நான் ரெஜிஸ்டர் பண்ணதே தப்பு தப்பாக கொடுத்துருக்கீங்க நிறைய பேர் மெயில் ஐடி மெனி ஆஃப் யூ ஹட் கிவன் ராங் மெயில் ஐடிஸ் முத்துவேல் கிஷோர் வேலுசாமி ப்ளீஸ் செக் யுவர் மெயில்ஸ் நந்தினி யூ கேனாட் டேக் பார்ட் நவ் வி ஹட் கிவன் யூ எனஃப் டைம் டு ரெஜிஸ்டர் ஸோ ரெகுலராக நம்மளோட அப்டேட்ஸ் இன்னைக்கு பார்க்கணும் மக்களே லைவ் அப்டேட்ஸ் வரும் எக்ஸைட்டிங்காக இருக்கும் ஐ எம் ரியலி எக்ஸைட்டட் டு சீ த ஆன்சர்ஸ் யார் யார் வந்திருக்காங்க யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம் எவ்வளோ டைமில் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம் ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக நடத்த போகிறோம் பிரணவ் ஐடியாலாம் கொடுக்குறாரு ஓகே ஸ்பான்சர்ஷிப்புக்கு ஒரு ஐடியா கொடுங்க உங்களுக்கு வந்து வி நீட் ஸ்பான்சர்ஷிப் டு கண்டக்ட் குவிசஸ் ஷாம் ரவிசங்கர் வரலன்றாரு அப்போ உங்களோட மெயில் ஐடி தப்பாக இருந்திருக்கும் எல்லாருக்கும் வந்திருக்கு பீப்புள் ஹாவ் ரிசீவ்ட் இட் த்ரீ மினிட்ஸ் அப் இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு யூ கோட் டு சி த லீடர் போர்ட் நவ் வாங்க வாங்க எக்ஸலண்ட் பாருங்க த்ரீ மினிட்ஸ்க்குள்ளாட ஹிரண்யா 9 out of 30 வாங்கியிருக்காங்க கிளாஸ் 6 சூப்பர் முதல் ஆன்சர்ஸ் நம்மளுக்கு வந்துருச்சு லீடர் போர்டை பார்க்குறீங்க பாருங்க த்ரீ மினிட்ஸ்க்குள்ளார அவங்களால ஷி வாஸ் ஏபிள் டு ஃபில் அவுட் எவ்ரி திங் அண்ட் சென்ட் This is Quizza 2021, an online sports quiz for school students. Leaderboard பார்த்துக்கிட்டிருக்கீங்க இப்போதைக்கு லீடர் வந்து ஒருத்தரே ஒருத்தர் தான் 9 out of 30 மார்க்ஸில் 9 வாங்கியிருக்காங்க அவங்க Half of the time is over, 4 minutes up. ஆஹா மேரவ் 3 out of 30 கிளாஸ் 7 ஏபிஎல் குளோபல் சென்னை அவங்க ஸ்கூல் நேமு அவங்க சிட்டி பேரு அதுக்கப்புறம் அவங்க எந்த கிளாஸ் எல்லாம் நம்ம 6th டுவெல்த்னு சொல்லியிருந்தோம் ஆ தியானேஷ் பக்தவச்சலம் வித்யாசிரம் சென்னை 16 out of 30 வெரி குட் இப்போதைக்கு லீடர் வந்து தியானேஷ் ஏபிஎல் குளோபல்லேருந்து சாரி பக்தவச்சலம் வித்யாசிரம் 16 out of 30 முரளி பாருங்க கிளாஸ் 9 திருநெல்வேலியிலிருந்து 6 out of 30 எக்ஸலன்ட் ஷோ தியானேஷ் 16 out of 30 இஸ் குட் மார்க்ஸ் இப்ப பார்த்துக்கிட்டே இருங்க லீடர் போர்ட பிரவீன் சின்மயா வித்யாலயா 8 out of 30 இன்னொரு டபுள் டிஜிட் ஒருத்தர் வாங்கிக்கார் அகமத் ஜஹிரா காலேஜ் கொழும்பு ஸ்ரீலங்கா எக்ஸலண்ட் நம்ம ஸ்ரீலங்காலேருந்து இங்கே இந்த குவிஸ்ல கலந்துட்டு இருக்காங்க தேங்க்யூ அகமத் கிளாஸ் 12 ஃப்ரம் ஸ்ரீலங்கா ஐ டிண்ட் நோ தட் எனக்கு ஃபாரின்லேருந்து தான் வந்திருக்காங்கன்னு தெரியாது கிரேட்டுங்க கிரேட்டுங்க ஐ எம் வெரி ஹாப்பி இப்போ கோல் குவிஸ் கான்டெஸ்ட்டுக்கு இந்த மாதிரிலாம் வராங்க சர்வேஸ்வரன் எஸ்பிஓஏ மெட்ரிக் சென்னை 13 out of 30 செந்தமிழ் பாண்டியன் 10 out of 30 அங்கே பாருங்க வந்துகிட்டே இருக்கு மகேஸ்வர் 13 out of 30 மவுண்ட் ஜயான் புதுக்கோட்டை பீர் முகமது 7 out of 30 கன்னியாகுமரி என்ன ஒரு டைவர்சிட்டி பாருங்க திருநெல்வேலி சென்னை கொழும்பு புதுக்கோட்டை கன்னியாகுமரி லக்ஷனா 12 out of 30 கிளாஸ் 8 டவுட்டன் சென்னை ஹசன் ஹசன் ஃப்ரம் டியூட்டிகோரின் இப்போதைக்கு லீடு வந்து தியானேஷ் கிளாஸ் 12 பக்தவச்சலம் வித்யாசிரம் சென்னை மக்களே 6 மினிட்ஸ் அப் இன்னும் 2 மினிட்ஸ் தான் இருக்கு எல்லாம் சப்மிட் பண்ணிடுங்க ரக்ஷித் செஞ்சுரி ஃபவுண்டேஷன் திருப்பூர்
எக்ஸலண்ட். அவரும் வந்து ஆஹா, அப்ப 316 பாக்குறோம். நிக்கில் சரண், நாகர்கோயில், ரக்ஷித் ஃப்ரம் திருப்பூர், தியானேஷ் ஃப்ரம் சென்னை. பார்ப்போம் இவங்க இந்த லீடர் போர்டு இருக்கான்னு பார்ப்போம். லீடர் போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுத்தது சந்தோஷ் இஸ் த லீடர் நவ். சந்தோஷ் ஃப்ரம் சென்னை, எஸ்ஆர்டி கேவிவின்னு போட்டிருக்காரு. என்னன்னு தெரியல, அந்த எக்ஸ்பான்ஷன் தெரியல, பட் இஸ் த லீடர் நவ். சந்தோஷ் இஸ் த லீடர். ஆஹா, நிறைய டபுள் டிஜிட்ஸ் பார்க்கிறோம். சென்னை ஆலங்குளம் ஏஎம்எம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் முடிய போது, டைம் முடிய போது. இப்போதைக்கு சந்தோஷ் தான் லீட். மக்களே, டைம் முடிய போது. யாராவது 20 கிராஸ் பண்ணிருக்காங்களா? திரு கார்த்திகேயன் ஜாயிண்ட் லீடுங்க. இப்ப ரெண்டு பேர் வந்தாச்சு 18ல. முடிய போது, 1 minute தான் இருக்கு. We got 2 guys on 18 followed by 19. Mokil Hussain has got 19 out of 30. Excellent. Saint Michael's Academy சென்னை ஏற்கனவே ஒரு குவிஸ் ஜெயிச்சிருக்காரு நம்ம நடத்தினது. சோ முடிய போது. ஸ்ரீபதி 18. நைன் லீடு வந்து மாக்கில் கையில இருக்கு. அதுக்கப்புறம் 3, 18. உங்களுக்கு தெரியும், இஃப் 2 கைஸ் ஃபினிஷ் ஆன் சேம் பாயிண்ட்ஸ் டைம் வில் டிசைட் தேர் ஃபேட். அது மறந்துடாதீங்க. முடிய போது, க்ளோஸ் பண்ண போறோம். எக்ஸலண்ட்ங்க. என்ன டைவர்சிட்டி ஸ்ரீலங்காலேருந்து நம்ம கண்டஸ்டன்ஸ் பார்க்குறோம். எஸ் டன், டைம் அப், 8 minutes ஓவர். ஸோ நம்ம இங்கே 6 ஃபைனலிஸ்ட் பார்த்துட்டோம். யார் யார் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நம்ம வேற யாராவது லீடர் போர்டு சேஞ்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு வருவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஃபைனல் லீடர் போர்டு காமிக்கிறோம். ஸோ ஹாப்பி ஸ்ரீலங்காலேருந்து ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தார். நிறைய டபுள் டிஜிட்ல பார்க்குறோம். 15, 14, 13. Okay guys, final leaderboard is available now. Okay, Mokil Hussain is on top, followed by Santosh, P. Thiru Karthikeyan, then Sripathi, Dhyanesh, Nikhil, Sharon. Okay, ivunga 6 per da final reach pannirukanga. Congratulations finalists. Unga mail ku oru inga paருங்க. நிக்கில் ஷேரனுக்கும் ரக்ஷித் பீக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பாருங்க, 0.02 seconds. இதுதான் இதுதான் இந்த டைம் ரொம்ப முக்கியங்கிறது வந்து பாருங்க. ரெண்டு பேரும் வந்து 6 minutes, ஒருத்தர் 14 seconds, ஒருத்தர் வந்து 6 minutes 16 seconds. 0.2 seconds தான் டிஃபரன்ஸ். நிக்கில் வந்து ஏன் ஃபைனலுக்கு போறாருன்னா அவர் தான் முன்னாடியே ஆன்சர் பண்ணியிருந்தார். ரக்ஷித் கொஞ்சம் ஸ்லைட் டிலே. ஓகே, ஸோ மாக்கில், சந்தோஷ், திருக்கார்த்திகேயன், ஸ்ரீபதி, தியானேஷ், நிக்கில், உங்க எல்லாருக்கும் ஐ ஹோப் யூ ஹாவ் ஜூம் ஆப் ஆன் யுவர் மொபைல் ஆர் ஆன் யுவர் லேப்டாப் ஆர் பிசி. உங்களுக்கு மெயில் வந்துடும், நீங்க இமீடியட்டா எங்களோட ஜாயின் பண்ணலாம். ஐ ஆம் எக்ஸைட்டட். நீங்க வந்த உடனே உங்க லீடர் போர்டை நான் எழுதிக்கிறேன் இன்னொரு முறை, ஏன்னா நீங்க அந்த லீடர் போர்டு படி தான் நீங்க வந்து உங்களோட பிளேஸை தேர்ந்தெடுக்கணும். எக்ஸலண்ட்டுங்க. 6 பேர் வந்தாச்சு, நம்மளுக்கு ஃபைனலிஸ்ட் வந்தாச்சு. நம்ம ஒரு 5 minutes ஃபைனல் ஆரம்பிச்சிடலாம். மக்களே, எங்கேயும் போயிடாதீங்க. ஃபைனலுக்கு வராதவங்க கூட நீங்கள் வந்து பார்க்கணும், இந்த குவிஸை பார்க்கணும். இட்ஸ் கோயிங் டு பி இன்ட்ரெஸ்டிங். நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓகே, உங்களோட இமெயிலை செக் பண்ணுங்கள். ஃபைனலிஸ்ட்
மாக்கில் சந்தோஷ் திருக்கார்த்திகேயன் ஸ்ரீபதி தியானேஷ் அண்ட் நிக்கில் சரண் நிக்கில் ஷேரோன் ஓகே உங்க எல்லாரையும் நான் வந்து லுக்கிங் ஃபார்வர்ட் டு மீட்டிங் யூ இங்க பார்த்துப்போம் மாக்கில் 19 சந்தோஷ் திருக்கார்த்திகேயன் ஆஹா விருதுநகர் திருநெல்வேலி நாகர்கோவில் மூணு சென்னை அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து மூணு அவுட் சைட் சென்னை வெரி குட் தாம்பரத்துக்கு அப்பால் மூணு பேர் நம்ம தமிழ்லேயே நடத்திடலாம் எல்லாருக்கும் தமிழ் தெரியும் ஏன்னா இங்கிலீஷில் சில பேர் வந்து வேறு ஸ்டேட்லாம் வந்திருந்தாங்க ஸோ அதனால் நான் இங்கிலீஷில் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன் ஸோ அந்த ஒரி கிடையாது இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க பாருங்கள் உங்களோட மார்க்ஸ் எல்லாம் அங்கே பார்த்துட்ருக்கோம் ஸோ 18 மூணு பேர் 18 அதுக்கப்புறம் தியானேஷ் அண்ட் நிக்கில் ஷேரோன் வந்து 16 அவங்க ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்ததுன்னா அவங்க தான் முன்னாடி ஆன்சர் பண்ணாங்க புரிஞ்சுக்குங்க தியானேஷ் நிக்கில் சரண் வந்து ரக்ஷித்தோட முன்னாடி ஆன்சர் பண்ணதுனால அவங்க வந்திருக்காங்க மூணு பேர் வந்து 16 இருந்தாங்க அதில் வந்து தியானேஷ் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாரு அதுக்கப்புறம் நிக்கில் சரண் அதுக்கப்புறம் ரக்ஷித் டைம்லாம் இருக்குது எல்லாமே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி எந்த டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன் ஃபைனலிஸ்ட்லாம் இங்கே வந்துட்டாங்கன்னா நம்ம பார்த்துடலாம் உங்களுக்கு ஆன்சரை பார்க்கணுமா டக்குன்னு ஒரு முறை நம்ம ஃபிலிம்ஸோட ஆன்சரை போட்டுடலாம் ஃபைனலிஸ்ட் வரத்துக்குள்ளார உள்ள வரட்டும் வந்த உடனே உங்களுக்கு ஒரு முறை நம்ம ரன் த்ரூ பண்ணிடலாம் டக்குன்னு நிக்கில் ஷேரோன் எல்லாருமே இப்போ ஸ்கூல்லாம் வந்து ஆன்லைன் கிளாஸ் நடக்கிறதுனால எல்லாரும் வந்துட்டீங்க எக்ஸலண்ட் உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் எல்லாமே வெளிப்படையாக நடந்தது உங்களோட டைமோட வந்திருக்கு மார்க்கோட வந்திருக்கு ஸ்கூல் பேர் வந்திருக்கு உங்கள் பேர் வந்திருக்கு எந்த டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நம்ம ஒரே ஒரு முறை இந்த ஃபிலிம்ஸில் என்னென்ன கேள்வி கேட்டோம் அதுக்கு என்ன ஆன்சருங்கிறத பார்த்துடலாம் அதுக்கப்புறம் நம்ம சட்டுப்பட்டுன்னு ஃபைனலுக்கு போயிடலாம் ஃபைனல் இஸ் கோட் பி எக்ஸைட்டிங் ஸோ இதில் வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே பரிசு இருக்கு யாருங்க ஃபைனலில் வந்திருக்கவங்க யாருன்னு பார்ப்போம் எஸ் ஹலோ நீங்க எல்லாம் வீடியோ ஆன் பண்ணுங்க மாக்கில் நிக்கில் ஷேரன் திருக்கார்த்திகேயன் ஹாய் ஹாய் எல்லாருமே ஸ்கூல் பசங்க தாங்க பாருங்க இந்த பால்வடி முகம்லாம் வந்து நம்ம ஸ்கூல் பசங்களாக தான் இருக்க முடியும் சில பேர் கேட்டிருந்தாங்க ஆன்சர் பண்ணவங்க பெரியவங்களா தான் என்ன பண்ணுவீங்க ஜெயிச்சா ஃபைனலுக்கு வந்து தானே ஆகணும் கண்டுபிடிச்சிருவோம்ல திருக்கார்த்திகேயன் வணக்கம் வெல்கம் ஹாய் சார் ஹாய் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபைனல் ரீச் பண்ணிருக்கீங்க Thank you sir okay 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 இது கனெக்ஷன் நெட் கனெக்ஷன் நல்லா இருக்கும்னு நம்புவோம் மாக்கில் எல்லாமே வீடியோ ஆன் பண்ணுங்க ப்ளீஸ் எல்லாமே வீடியோ ஆன் பண்ணுங்க நிக்கில் ஷேரோன் ஸ்ரீபதி ப்ளீஸ் யாருங்க நீங்க எல்லாம் பார்க்க ஆர்வமா இருக்காங்க யாருப்பா அவங்க ஃபைனலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நிக்கில் ஷேரோன் வணக்கம் அன்மியூட் பண்ணீங்க எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணி அன்மியூட் பண்ணீங்க வணக்கம் சார் ஓகே ஓகே நிக்கில் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜஸ்ட் அப்படியே ஒரு எட்ஜ் பண்ணி வந்திருக்கீங்க கிளிஃப் ஹேங்கர்ல ஃபைனல் வந்திருக்கீங்க நான் ஆன்சரை செக் பண்ணாம அனுப்புனேன் சார் அதனால தான் நான் டைம் வந்து எனக்கு கரெக்ட்டா வந்து பரவாயில்லை பரவாயில்லை தட்ஸ் இம்பார்ட்டன்ட் ரைட் நீங்க ஒரு பாயிண்ட் 0-2 செகண்ட்ஸ்ல ஃபைனலே வந்திருக்கீங்க ஆமா செக் பண்ணீங்கனா உங்களுக்கு கீழ இருந்தவர் உங்களை வந்து பிக் பண்ணிப்பார் ஓகே மாக்கில் அன்மியூட் பண்ணீங்க எல்லாரும் சார் வணக்கம் சார் ஹேய் கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரிம் சார் தேங்க்யூ சார் Thank you, sir. No, so pressure is on you. Neither front runner, bro. Okay. அப்புறம் மத்த ஃபைனலிஸ்ட் பார்த்து வந்துருவோம் மாக்கில் எஸ் சந்தோஷ் ஸ்ரீபதி தானேஸ்வர் வந்துட்டார் இருந்தாச்சா பார்ப்போம் இன்னும் ஒருத்தர் வரணும் தானேஸ்வர் பிளீஸ் ஜாயின் உங்களுக்காக தான் வெயிட் பண்றோம் மத்த அஞ்சு ஃபைனலிஸ்ட் வந்துட்டாங்க சந்தோஷ் எஸ் சார் ஹாய் கங்க்ராச்சுலேஷன்ஸ் மக்களே பிரிலிம்ஸ்ல கலந்துகிட்ட எல்லாருக்கும் உங்களோட ஆன்சர்ஸ் அமிச்சிட்டோம் நீங்க உங்களோட நீங்க வாங்கின மார்க்கையும் நாங்க சொல்லியிருக்கோம் தயவு செஞ்சு செக் பண்ணுங்க மெயில செக் பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்கும் ஒரு முறை இப்ப நாங்க திருப்பி லீடர் போர்டு காமிக்கிறோம் சந்தோஷ் நீங்க வந்து கையில பிடிச்சிக்காதீங்க ஏதாவது ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுங்க ஏன்னா வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒரு 1 hour 45 minutes போகுது மக்களே இங்க பாருங்க மாக்கில் ஹுசேன் டாப் பண்ணிருக்காரு அவர் வந்து 10th படிக்கிறாரு சென்ட் மைக்கேல்ஸ் அகாடமி சென்னையில சந்தோஷ் செகண்ட் மூணு பேர் 18 பினிஷ் பண்ணிருக்காரு சந்தோஷ் திருக்கார்த்திகேயன் ஸ்ரீபதி ஒருத்தர் வந்து சென்னை ஒருத்தர் திருநெல்வேலி ஒருத்தர் விருதுநகர்
ஏன் வந்து சந்தோஷ் மேல வந்திருக்காருன்னா டைம் சீக்கிரமா சொல்லியிருக்காரு. ஸ்ரீபதி, தியானேஷ் அண்ட் நிக்கில் ஷேரன் அவங்க வந்து அடுத்த மூணு, மொத்தம் ஆறு ஃபைனலிஸ்ட். இங்க பாருங்க ரக்ஷித், ரோஷன், கௌதம், ஸ்டீவ், அருண், இவங்கெல்லாம் பாருங்க எல்லாம் டபுள் டிஜிட்ல வாங்கியிருக்காங்க. ரகுநாத், சஷ்டி வேலன், ஹரி, ஷெரின், இவங்க எல்லாரும் வந்து டபுள் டிஜிட்ல வாங்கியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், நல்ல ஸ்கோர் இது. ஏன்னா ரொம்ப ஈஸின்னு நான் சொல்ல மாட்டேன், ஓரளவு கொஞ்சம் ட்ரிக்கியா தான் இருந்திருக்கும் பிரைஸ் மணிலாம் இருக்குங்கிறதுனால. ஸோ இங்க பாருங்க ஜார்க்கண்ட்ல எல்லாம் வந்திருக்காங்க, நம் பூனே, பெங்களூரு, நம்ம ஸ்ரீலங்கா, புவனேஸ்வர்ல இருந்து பார்த்துருக்கோம், தேங்க்யூ தேங்க்யூ. கோழிக்கோடு, எக்ஸலன்ட், தேங்க்ஸ் லாட். பெங்களூர், கொழும்பு, மயிலாடுதுறை, என்னோட ஊர், ஆஹா, டியூட்டிகோரின், செங்கல்பட், கோவில்பட்டி, குடுவாஞ்சேரி, சென்னை, சேலம், ஆல் பார்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அண்ட் ஈவன் ஃப்ரம் அவுட் சைட் தமிழ்நாடு, பெங்களூரு, பூனே, புவனேஸ்வர் அண்ட் ஈவன் ஃப்ரம் கொழும்பு, ஸ்ரீலங்கா. தேங்க்யூ வெரி மச், எக்ஸலன்ட் பார்ட்டிசிபேஷன், எல்லாருக்கும் நன்றி. தம்பி ஒரு இடத்துல உட்காந்துருங்க, நடந்துகிட்டே இருக்காதீங்க. எஸ் யா, ஃபிக்ஸ் பண்ணீங்க ஒரு இடத்துல. தியானேஷ், ப்ளீஸ் கம் ஆன் போர்டு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க. தியானேஷ், தியானேஷ், இஃப் யூ டோன்ட் ஜாயின் அஸ் வித்இன் 5 மினிட்ஸ், வி மைட் கால் தி நெக்ஸ்ட் பர்சன் ஃபார் தி ஃபினாலே, ஓகே, யூ மைட் லூஸ் அவுட் தியானேஷ். அப்புறம் இங்க பாருங்க சந்தோஷ், டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்குமா சந்தோஷ்? அங்க இருக்கும் சார், மாடியில் தான் சார் இருக்கு. ஓகே ஓகே, தயவு செஞ்சு ஷேக் பண்ணாதீங்க, பாக்குற ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஓகேவா சார், ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஓகேவா சார், கரெக்டா இருக்கா சார்? ஓகே, தியானேஷ் நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். ஸ்ரீபதி, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. ஸ்ரீபதி, வீடியோ ஆஃப் பண்ணாதீங்க, யாருமே வீடியோ ஆஃப் பண்ணாதீங்க. யா சார், நான் வேற டிவைஸ்ல ஜாயின் ஆகலாமா சார்? ஏன், என்ன பிரச்சனை இதுல? இது போன் சார், இதுல ஒருத்தர் ரிப்போர்ட் ஆக்க முடியாது சார். நான் வேற வேற டிவைஸ்ல இமிடியட்டா ஜாயின் பண்ணுங்க, இமிடியட்டா ஜாயின் பண்ணுங்க சார். நான் பேசுறது கேக்குதா சார்? நல்லா இருக்குமா சந்தோஷ், எவ்ரிதிங் இஸ் ஃபைன். அதே இடத்துல உட்காருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. தியானேஷ், பிளீஸ் ஜாயின் அஸ், வி ஆர் வெயிட்டிங் ஃபார் யூ. நான் ஃபினாலே ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க வந்தாகணும், இல்லைன்னா நீங்க இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்ல வரலன்னா வி மே ஹேவ் டு கால் சம்மன் எல்ஸ். ஓகே, எனி டவுட், எனி எப்படி இருந்தது, எக்ஸைட்டிங்கா இருந்ததா? நிக்கில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. எல்லாரும் அன்மியூட் பண்ணீங்க பிளீஸ், யாரும் மியூட் பண்ண வேணாம், யாரும் வீடியோ ஆஃப் பண்ண வேணாம். சார், நான் கோல் கேஸ் ஒரு 6 மாசத்துக்கு மேல ஃபாலோ பண்ணிட்டே வரேன், இதுவரைக்கும் எல்லா காம்படிஷன் அட்டெண்ட் பண்ணிருக்கேன். Very good, Nikhil. Very good. Thank you. Thank you for your support. Makil, how are the questions? எப்படி இருந்து சொல்லுங்க. Sir, first வந்து thank you for giving the opportunity sir, in the timeல இந்த big quiz conduct பண்றதுக்கு எல்லாருக்கும் first of all thank you sir. அதுக்கு அப்புறம் for all the winners who participated and winners, congratulations. இந்த quiz பாத்தீங்கன்னா sir, டிஃபிகல்ட்டி பாத்தீங்களா இல்ல பாத்துருவோம், முதல்ல क्वेश्चंस பாப்போம், தெரிஞ்ச ஆன்சர்ஸ்லாம் நீங்க சொல்லுங்க. ஓகே, அப்படியே டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, இதுல எது கிடையாது, எது வந்து அவரோட ஒலிம்பிக்ஸ்ல ஃபைனல், இது கிடையாது, டக்குன்னு சொல்லுங்க. 9.58 செகண்ட்ஸ் கிடையாது, அங்க பாருங்க டிக் இருக்கு பாருங்க, அதான் கரெக்டான ஆன்சர்ஸ். எத்தனை வின் பண்ணாங்க சொல்ல முடியுமா மாக்கில்? 8 is right. யா, எல்லாரும் சொல்லலாம், மத்த தெரிஞ்சவங்க சொல்லலாம், தப்பா இருந்தா பாத்துக்கலாம். யாரு? சித்தார்த் தேசாய், தெலுங்கு டைட்டன்ஸ்ல இருந்தார் இல்லையா? இது ஆன்சர், 7 ஒலிம்பிக்ஸ், 7 9 தப்பு, டிக் பண்ணிட்டு பாருங்க. யார் இவரு? மோகன் பகான், சீசன் 3. ஆமா, சீசன் 3. ஓகே, எந்த சிட்டி வந்து ஒலிம்பிக்ஸ் ரெண்டு முறை ஹோஸ்ட் பண்ணாங்க? பாரிஸ், டிக் ஆன் ரைட். ஓகே, ஆத்தன்ஸ் வந்து ரெண்டு முறை பண்ணிருக்காங்க, நான் முதல்ல பண்ணது பாரிஸ். ஓகே, 1900 and 1924 ஐ திங்க். யாரு கேளுறதுனா ஜெயிக்காதவங்க சொல்லுங்க, யூ கேன் சே ஃபைனலிஸ்ட், யூ கேன் சே, யூ கேன். ராகுல் டிராவிட், விராட் கோலி, ரோஹித் சர்மா, எம் எஸ் தோனி ஜெயிச்சிருக்காங்க, ரோஹித் சர்மா லேட்டஸ்ட் ஜெயிச்சாரு, ராகுல் டிராவிட் மட்டும்தான் வாங்காதவர் ராஜீவ் காந்தி கேள்றதுனா. எஸ், க்வெஸ்சன் நம்பர் 8, க்வெஸ்சன் நம்பர் 8 பார்க்கலாமா? டிக் போட்டுக்கு கரெக்டான ஆன்சர், வித் மோஸ்ட் யுகோ பூமோ, எக்ஸலன்ட் ஆன்சர், எக்ஸலன்ட் ஆன்சர். எஸ், யுகோ பூமோ,
கரெக்டா பாத்துட்டு இருக்காரு ஐஎஸ்எல் கார்த்திகேயன் படிக்காம ஐஎஸ்எல் பாத்துட்டு நினைக்கிறேன். பேக் டு பேக் ஃபைனல் தோக்காதவங்க, ஒரு முறை தோத்தவங்க கிடையாது, பேக் டு பேக் தோக்காதவங்க எல்லா தவிர்க்கு அது ஆண்டி மரி மட்டும் தான். மரி மட்டும் தான் ஒரு முறை தோத்துருக்காரு. மத ஜோகோவிச் அதுக்கப்புறம் ஜோகோவிச் சால்டரிங் இவங்க எல்லாருமே சோடர்லிங் எல்லாருமே வந்து டூ டைம்ஸ் தோத்துருக்காங்க ஜிஎம்லாம். ஓகே பேக் டு பேக் தோத்துருக்காங்க ஃபைனல். சார் நீங்க மியூட்ல இருக்கீங்க சார். சார் மியூட்ல இருக்கீங்க சார். யா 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 86 ரைட் வாலிபால். எஸ் வாலிபால்ல வந்து நம்ம மெடல் வாங்குனது 86. ஓகே. யா தியானேஸ்வர் ஹஸ் ஆல்சோ ஜாயின்ட் us. யா வில் see the questions. யா 10 பார்த்தாச்சு அதுக்கு அப்புறம் 86 யார் இது? ஹிமாதாஸ். ஓகே. நிறைய பேர் டியூட்டிஸ் வந்து கூட சொல்லிருக்கலாம். இந்த கண்ட்ரீஸ்ல யாரு வந்து யூரோப்பியன் சாம்பியன்ஷிப் ஃபுட்பால் ஜெயிக்காதவங்க? விச் கண்ட்ரி? இங்கிலாந்து. இங்கிலாந்து. யா இங்கிலாந்து flag பார்த்திருக்கோம். எஸ் ஆப்ஷன் 4 இஸ் ரைட் ஆன்சர். விச் பேர் இஸ் ராங்? ஜூடோ இப்பான், வாலிபால் லிபரோ, ரெஸ்லிங் டேக் டவுன், ஹாக்கி ஆஃப்சைட். எது? ஹாக்கி ஆஃப்சைட். ஏ வை கேன் யூ டெல் அஸ்? ஃபுட்பால் தான் சார் ஆஃப்சைட். ஹாக்கி ஆஃப்சைட் இல்ல, இட்ஸ் அபாலிஷன் இன் ஹாக்கி. ஓகே அதனால தான் there is no term called offside. ஓகே இன் நாக்கி. யா அடுத்து ஒலிம்பிக் யார்? பிரேசில். பிரேசில். எஸ் பிரேசில். யா யா அப்புறம் who has not played for சென்னை? சென்னை சிட்டி எஃப்சி. இதுல நல்லப்பன் மோகன். மோகன்ராஜ். எஸ் ஆப்ஷன் 4. யாரு? எம்ஜே கோபாலன். எம்ஜே கோபாலன். வெரி குட் வெரி குட். யாரு? மயங்க் அகர்வால். அகர்வால். மயங்க் அகர்வால். எக்ஸலென்ட் எக்ஸலென்ட். கிரிக்கெட்னா அடி தூள் பறத்துடுவீங்க. யுவர் டெசிக்னேஷன் என்ன? ஓகே அடுத்தது எக்ஸலென்ட். அடுத்தது எது? இந்த ஆப்ஷன் எது கரெக்ட்? ஆப்ஷன் 3. 3. எஸ் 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 யூ ஆர் ரைட். ஆப்ஷன் 3. யார் இதுல அதிக மேன் ஆஃப் தி சீரிஸ் வாங்கி இருக்கா? சச்சின் டெண்டுல்கர். இல்ல அஸ்வின். ஆப்ஷன் 3 எல்லாம் சச்சின். உடனே ரவிச்சந்திர அஸ்வின் அதிக மேன் ஆஃப் தி சீரிஸ் வாங்கியிருக்காரு. அவரோட ஓடி பெஸ்ட் இல்லையா அது? யார் இதுல ஐபிஎல் ஹாட்ரிக் அடிக்காதவங்க? சாமுவேல் பத்ரி. தப்பு சார். சாமுவேல் ஆஷிஷ் நேரா. ஓகே பத்ரி எடுத்திருக்கார் சார். ரோஹித் சர்மா தான் ஹாட்ரிக் அடிச்ச விக்கெட். அடுத்தது யார் வரல சார்? ரிவர் சார். தேர்ட் ஆப்ஷன் ஸ்ரீரன். ஸ்ரீராம். எஸ். ஃபோர்த் யாரு? நெப்போலியன் ஐன்ஸ்டீன். வா பின்றீங்கப்பா. அடுத்தது மெய்டன் ஐபிஎல் கிட்டாரு ஸ்டீவ் ஸ்மித். அஜிங்கே ரஹானே. அதான் ரைட் ஆன்சர். ஓகே அடுத்தது யாரு மேன் ஆஃப் தி மேட்ச் அவார்டு லூசிங் காஸ் ஐபிஎல் ஃபைனல்ல? லூசிங் காஸ்ல மேன் ஆஃப் தி மேட்ச் ஜெயிச்சது யாரு ஐபிஎல் ஃபைனல்ல? அனில் கும்ப்ளே. வெரி குட். ஓகே ரைட். 2009 ஃபைனல்ல. எனிவே கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே எல்லாரையும் பார்த்துடலாமா? கனெக்ஷன்ஸ்லாம் பெட்டரா இருக்கும் நம்புவோம். வி ஷல் ஹோப் ஃபார் இட். யா ஸோ போயிடலாமா? யார் யாரும் பார்க்கலாம். ஸோ இப்போ எப்படி நீங்கள் சூஸ் பண்ணோன்னா டீம் 1 to 6 சூஸ் பண்ணோம். அதில் வந்து யாருக்கு அந்த ப்ரிவிலேஜ் இருக்குன்னா டாப்பில் வந்த மார்க்கில் தான் முதல்ல சூஸ் பண்ணோம். எந்த டீம்ங்கிறத ஒரு சூஸ் பண்ணிக்கணும். எந்த டீம் வேணும் மார்க்கில் உங்களுக்கு சார்? டீம் 3 சார். டீம் 3 எக்ஸலண்ட். அடுத்தது வந்து சந்தோஷ். டீம் 6.
ஒரு நிமிஷம் உங்களை ரீநேம் பண்ணிக்கிற மாக்கில் மாக்கில் உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க ஒரு பிரீஃபா சொல்லிடுங்க நம்ம ரசிகர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் மாக்கில் ஹுசேன் நான் சென்னை கேர்ள்ஸ் அகாடமியில 10th படிச்சுட்டு இருக்கேன் இப்போ என் ஹாபிஸ் வந்து எனக்கு பப்ளிக் ஸ்பீக்கிங் ரொம்ப பிடிக்கும் நான் புக்ஸ் படிப்பேன் அதுக்கப்புறம் ஃபுட்பால் பார்ப்பேன் அதுக்கப்புறம் விளையாடுவேன் பப்ளிக் ஸ்பீக்கிங் உங்களோட இன்ஸ்பிரேஷன் யாரு உங்களோட ஐடல் யாரு ஐடல்னா நான் வந்து ஸ்டாண்ட் அப் காமெடியன்ஸ் ரொம்ப பார்ப்பேன் சார் அதுல வந்து எனக்கு ராஜசேகர்னு ஒருத்தர் பிடிக்கும் சார் ஓகே எக்ஸலன்ட் எக்ஸலன்ட் மக்கின் ஓகே அடுத்தது யாரு ரெண்டாவது வந்து சந்தோஷ் எஸ் சார் உங்களுக்கு என்ன டீம் வேணும் எனக்கு டீம் 6 கொடுத்துருங்க சார் 6 ஆ ஓகே டீம் 6 சந்தோஷ் அடுத்தது திருகார்த்திகேயன் நீ உங்களுக்கு டீம் வேணும் டீம் 4 ஓகே ஓகே டீம் 4 இஸ் திருகார்த்திகேயன் டீம் 6 இஸ் சந்தோஷ் அடுத்தது வந்து ஸ்ரீபதி டீம் 2 சார் டீம் 2 ஓகே அடுத்தது தியானேஸ்வரன் டீம் 5 சார் டீம் 5 சோ நிக்கிலுக்கு வந்து ஆப்ஷன் கிடையாது நிக்கில் உங்க டீம் என்னது ஓகே ஓகே தியானேஷ் ஏ லேட் ஆயிடுச்சு வரதுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் ஹெட்செட் கட்டி பேசுங்க நிக்கில் ஹெட்செட் தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் ஹெட்செட் கட்டி டைரக்டா பேசுங்க டீம் 1 நீங்க ஓகே நல்லா சத்தமா பேசுங்க சத்தமா பேசுங்க பேசுங்க காதுல வீழ ஹெட்செட்டோட கனெக்ட் ஆயிருக்கும் பாருங்க தியானேஷ் நீங்க ஏன் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு ஓகே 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 எனிவே பெட்டர் லேட் தென் நெவர் நல்லா பேசுங்க நான் கொஞ்சம் சத்தமா பேசுவேன் சார் இப்போ கேக்குதா ஆ கேக்குது கேக்குது ஓகே சரி உங்களுக்கு வந்து நான் ஒரு இன்னும் கொஞ்சம் சத்தமா வேணும் உனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டீங்களா மத்தியானம் ஆமா சார் ஓகே ஓகே சத்தமா பேசணும் ஓகே நம்ம இப்ப டீம்ஸ் எல்லாம் பிரிச்சாச்சு அவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கேட்டு நம்ம ஆரம்பிச்சிடலாம் அதுக்கப்புறம் நான் ரவுண்ட்ஸ் என்ன அப்படிங்கறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன் ரைட் உங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் எந்த எக்ஸ்டர்னல் ஹெல்ப் இருக்கக்கூடாது கூகுள் இருந்தா எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சிடணும் யாருமே கூகுள்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கூடாது ஆன்சர் செக் பண்றது எந்த விதமான இதுவும் இருக்கக்கூடாது லெட்ஸ் பிளே ஃபேர் அண்ட் ஸ்கொயர் ஓகேவா ஜெயிக்கிறது தோக்கிறது முக்கியம் இல்லை நேர்மையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் தியானேஸ்வரன் நீங்க எந்த கிளாஸ் படிக்கிறீங்க 12th ஸ்டாண்டர்ட் எந்த ஸ்கூல் பக்தவச்சனம் வித்யா ஓகே ஓகே நீங்க ஜெயிச்சு நீங்க எல்லாரும் என்ன பண்ணனும்னா இந்த குவிஸ் முடிஞ்ச உடனே உங்களோட ஐடியா எங்க ஸ்கூல் ஐடியா உங்களுக்கு மெயில் பண்ணனும் அது வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க உங்களுக்கு பிரைஸ் பண்ணி அனுப்புவோம் சரியா பிரைஸ் பண்ணி வந்து உங்களுக்கு கூகுள் பேல அனுப்பிச்சிருவோம் அந்த நம்பரையும் அனுப்பணும் இந்த எந்த நம்பருக்கு பிரைஸ் பண்ணி அனுப்பணுங்கிற கூகுள் பே நம்பர் அனுப்பணும் உங்களோட ஸ்கூல் ஐடி கார்டையும் உங்களுக்கு மெயில் பண்ணி இமீடியட்டா அனுப்பணும் ஓகே ரைட் ஆஃப்டர் தி குவிஸ் ரைட் சார் ஒரு டவுட் சார் யா யா கேளுங்க சார் ஸ்கூல் ஐடி கார்டு இந்த வருஷம் கொடுக்கவே இல்லை சார் லாஸ்ட் இயர் தான் அனுப்புங்க சார் லாஸ்ட் இயர் இப்ப இல்லையே சார் நான் அப்ப டேட் ஆஃப் பர்த் உள்ளது தான் அனுப்புங்க டேட் ஆஃப் பர்த் ஆதார் கார்டு ஆதார் கார்டு அனுப்புங்க ஆதார் கார்டு அனுப்புங்க ஆதார் கார்டு இஸ் ஃபைன் ஓகே ஏனா நாங்க வந்து we want to ensure fairness ஓகே சில பேர் வந்து காலேஜ் பசங்க வந்திர கூடாது இல்லையா ஸ்கூல் பையன் சொல்லிட்டு ஓகே நீ அடுத்து வந்து நான் டீம் 1 கிட்ட வரேன் நிக்கில் உங்களை பத்தி ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் எந்த ஊரு என்ன படிக்கிறீங்க எந்த கிளாஸ் சொல்லுங்க சார் நான் அல்போன்ஸ் நான் நாகர்கோயில இருந்து பேசுறேன் அல்போன்ஸ் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல 12th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் நான் வந்து நிறைய குவிஸ் காம்படிஷன் டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷன்ல வின் பண்ணியிருக்கேன் அதனால எனக்கு வந்து குவிஸ் மேல ஆர்வம் அதிகம் என்னொன்னு வந்து நான் வந்து ஸ்போர்ட்ஸ் லெவல் எல்லா ஸ்போர்ட்ஸும் பார்ப்பேன் விரும்பி உங்க கமெண்ட்ரியை கேட்பேன் சார் நீங்க என்ன ஃபுட்பால் கமெண்ட் வந்தீங்களா அன்னைக்கு ஃபுல்லா மேட்ச் மிஸ் பண்ணாம கேட்பேன் அதுக்கப்புறம் கிரிக்கெட் ஃபுட்பால் அப்புறம் ஸ்போர்ட்ஸ் லெவல் அதுக்கப்புறம் எனக்கு ஹாபி வந்து ரீடிங் புக்ஸ் எக்ஸலன்ட் எக்ஸலன்ட் தேங்க்யூ நிக்கில் திருகார்த்திகேயன் உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ விவேகானந்தா வரப்போது இல்லையா எனக்கு okay,
தியானேஸ்வர் உங்களை பத்தி. என் பேரு தியானேஸ்வரன், நான் பக்தவசனம் வித்யாசம் கொரட்டூர்ல படிக்கிறேன். எனக்கு கர்நாடிக் மியூசிக்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். வெரி குட், கத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆ, யூகேஜில இருந்து கத்துறேன். வெரி குட், வெரி குட். இப்ப நீங்க முடியும் போது ஒரு பாட்டு பாடணும் உங்களுக்காக. ரைட் ரைட், ஓகேவா? சொன்னாதான் குயிஸ் ஆரம்பிப்பேன். ஓகே சார். ஓகே ஓகே ரைட். மக்களே, சட்டிபுட்டு ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஷார்ப்பா முடிக்கணும். நீங்க ரூல்ஸை புரிஞ்சுக்குங்க, கிளியர் கட்டா புரிஞ்சுக்க. சந்தேகம் இருந்தா முன்னாடி கேட்டுருங்க. ஒவ்வொரு ரவுண்டுக்கு முன்னாடி ரூல்ஸ் சொல்லிடுவேன், நீங்க கேட்டுக்கணும். இப்ப வந்து முதல் ரவுண்ட் வந்து நான் டீம் ஒன்ல இருந்து சிக்ஸ் வரைக்கும் போவேன். ஓகே, டீம் ஒன் யாரு? நிக்கில். அடுத்தது ஸ்ரீபதி கிட்ட போவேன். இப்படி வரிசையா போவேன். இதுல வந்து பாஸ் இருக்கு. 10 செகண்டுக்குள்ளார நிக்கில் சொல்லனா நான் பாஸ்ன்னு சொல்லுவேன். சொன்ன உடனே டீம் டூ ஸ்ரீபதி ஆன்சர் பண்ணணும் அல்லது பாஸ்ன்னு சொல்லணும். இமீடியட்டா சொல்லணும். யூ ஹேவ் நோ டைம். அப்ப வந்து என்ன க்வெஸ்சன் என்ன திருப்பி கேட்க சொல்லக்கூடாது. கிடையாது. ஓகே சார், நீங்க வந்து சொல்லிரலாம். நீங்க சொல்றதுக்கு வந்து நெகட்டிவ் சார். சார் புரியல சார், டைரக்ட் क्वेश्चनக்கு நெகட்டிவ் கிடையாதுன்னா? அவர் இப்ப நான் நிக்கில கேக்குற ஒரு क्वेश्चन, அவர் தப்பா சொல்றனா அதுக்கு நெகட்டிவ் கிடையாது. அவரோட क्वेश्चन இல்லையாது. ஓகே சார். அப்ப நான் உங்களுக்கு ரெண்டாவது கேள்வி கேட்பேன் இல்லையா? அப்ப நீங்க வந்து இது சொல்லிட்டீங்கன்னு வெச்சீங்களே, தப்பா சொல்றீங்கனா உங்களுக்கு நெகட்டிவ் கிடையாது. ஓகே சார். பாஸ்ல தப்பா சொன்னாதான் நெகட்டிவ். ஓகே சார், தேங்க்ஸ். நீங்க வந்து பாஸ்ல சொல்லாம இருக்கலாம், நெகட்டிவ் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து எதுவுமே சொல்லாம பாஸ்னு சொல்லிடுங்க. ஓகே ஓகே சார். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு சின்ன ஒரு இது இப்ப கேக்குறேன் பாருங்க. இப்போ நிக்கில்ட்ட ஒரு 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 சின்ன ஒரு இது எக்ஸாம்பிள் கேள்வி. தமிழ்நாட்டோட எஜுகேஷன் மினிஸ்டர் பேர் என்ன? ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டர் பேரு கே செங்கோட்டையன். ஓகே, அவர் சொல்லிட்டாரு, கரெக்டான ஆன்சர் அது. அவர் தப்பா சொல்லிட்டா உங்கள்ட்ட வருவேன். ஓகே சார், இமிடியட்டா சொல்லணும். ஓகே சார். ஓகே ரைட், ஓகே போலாமா? ஆல் சார், எனி டவுட் சார்? பாசிட்டிவ் மார்க்கிங் எவ்வளவு சார் கரெக்ட் ஆன்சருக்கு? என்ன கரெக்ட் ஆன்சருக்கு மார்க்கிங் எவ்வளவு சார்? +10 ஃபார் தி ரைட் ஆன்சர் டைரக்ட் க்வெஸ்சன். பாஸ்க்கும் +10, தப்பா சொன்னா -5 ஆன் பாஸ். ஓகே சார். பாஸ்ல யூ ஹேவ் அப்சல்யூட்லி நோ டைம், இமிடியட்டா சொல்லணும். ஓகே, ஆல் செட். எனி டவுட்? நோ சார். நோ சார். திருகார்த்திகேயன், டவுட் இல்லையே? ஓகே, ஆரம்பிச்சிடலாம். யாரு வீடியோ ஆஃப் பண்ணக்கூடாது, கூகுள் பக்கமே போக கூடாது, ஃபேரா விளையாடணும், மற்றவங்களோட ஹெல்ப் சீக் பண்ணக்கூடாது, ஃபேர் அண்ட் ஸ்கொயரா விளையாடி ஜெயிக்கிற தோக்கிறதுலாம் அடுத்தது. ரைட், நம்ம போயிடலாம். கிளியர் கட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். டவுட் இருந்தா இப்பயே கேட்டுருங்க. ஓகே ரைட், திஸ் இஸ் குவிஸ் ஆர் 2021 ஆன்லைன் ஸ்போர்ட்ஸ் குவிஸ் ஃபார் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டக்டட் பை கோல் குவிஸ் ஸ்போர்ட்ஸ். நிறைய நடத்த போறோம். இதுல ஒரு நடத்துற ஒரு நாங்கள் நடத்துற ஒரு மிகப்பெரிய போட்டின்னு சொல்லலாம். மொத்த பிரைஸ் 15,000, ஃபர்ஸ்ட் பிரைஸ் 6,000. ஓகே, முதல் ரவுண்ட் எப்படின்னா, நான் வந்து ஒரு ஃபீஃபா வேர்ல்ட் கப் எடிஷன் பேர் சொல்லுவேன். அது வந்து எந்த கண்ட்ரியில் நடந்துன்னு சொல்லணும், ஒலிம்பிக்ஸ்னா எந்த சிட்டின்னு சொல்லணும். ஓகே சரியா? ஃபீஃபா வேர்ல்ட் கப்னா கண்ட்ரி, ஒலிம்பிக்ஸ்னா சிட்டி. ரைட், ஓகே சார், புரிஞ்சுக்கங்க கிளியர் கட்டா. ஃபீஃபா வேர்ல்ட் கப்னா கண்ட்ரி, ஒலிம்பிக்ஸ்னா சிட்டி. எஸ் டீம் ஒன், உங்களுக்கான டைரக்ட் கேள்வி. ஆல் தி பெஸ்ட் உங்களுக்கு, முதல்ல கங்கிராச்சுலேஷன்ஸ், அடுத்தது ஆல் தி பெஸ்ட். May the best guy win. Thank you, sir. Yes, Sharan, ungalkana kelvi. Ready a irunga. Okay, FIFA World Cup 1974. USA. Team 2. Pass. Team 3. Pass. Team 4. Team 5. Pass. Pass. Team 6. Pass, pass. Okay, முதல் கொஸ்டினே பாஸ் ஆகி எல்லாம் ஃபெயில் ஆயிருக்கீங்க. ஓகே, யூஎஸ்ஏன்னு சொல்லியிருந்தாரு. சரியான விடை வெஸ்ட் ஜெர்மனி. ஓகே, 1974 அவங்களே நடத்தி அவங்களே ஜெயிச்சது. ரைட், எனிவே நிறைய இருக்கு ரவுண்ட்ஸ், அதை பத்தி பார்க்கலாம். டீம் டூ உங்களுக்கான ஸ்ரீபதி, ஆர் யூ ரெடி? எஸ் சார், எஸ் சார்.
1948 ஒலிம்பிக் சிட்டி பேர் சொல்லணும். பிரேசில் சார். சிட்டி பேரு. ஒலிம்பிக்ஸ்னா சிட்டி. 10 செகண்ட் தான் உங்களுக்கு இருக்கு. ரியோ டி ஜெனிரோ சார். எஸ் டீம் 3 பாஸ் சார். டீம் 4 டீம் 5 பாஸ் சார். டீம் 6 பாஸ் சார். டீம் 1 பாஸ். ஓகே, வரலாறு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் நினைக்கிறேன். என்னது 1948 போஸ்ட் வார் ஒலிம்பிக்ஸ் எங்க நடந்தது? லண்டன்ல நடந்தது. ஓகே, செகண்ட் வேர்ல்ட் வார்க்கு அப்புறம் நடந்த முதல் ஒலிம்பிக்ஸ் லண்டன்ல நடந்தது. லண்டன்ல ஸ்டேடியம்லாம் ரெடியா இருந்தது. ஏற்கனவே அவங்க 1908 நடத்தினதுனால ரெடியா இருந்ததுனால சீக்கிரமா நடத்திட்டாங்க. ஓகே, அடுத்தது வாக்கில் எல்லாம் அன்மியூட் பண்ணீங்க, யாருமே மியூட் பண்ணது. உங்களுக்கான கேள்வி, 1962 FIFA World Cup. உருகுவேயா சார். டீம் 4 பாஸ். டீம் 5 பாஸ். டீம் 6 பாஸ் சார். பாஸ். டீம் 1 அண்ட் 2 பாஸ். பாஸ் எல்லாம் பாஸ். ஓகே, எந்த ஊரு, எந்த நாடு? ஆக்சுவலா ராதர் சிலே. சிலேல நடந்தது. பிரேசில் வின் பண்ணாங்க. கரிஞ்சாவோட வேர்ல்ட் கப்னு சொல்லலாம். பெலே இல்லாம பிரேசிலுக்கு கரிஞ்சா வின் பண்ணி கொடுத்தாரு. சிலேல நடந்தது. ஓகே, டீம் 4 உங்களுக்கான கேள்வி. முதல் ரவுண்ட்ல நம்மளுக்கு ஆன்சர் இது வரைக்கும் வரல, பார்ப்போம். இப்ப பேட்டர்ன் புரிஞ்சிருக்கும், ஆன்சர் வருதுன்னு பார்ப்போம். டீம் 4 ரெடியா? திரு கார்த்திகேயன், உங்களுக்கு 1952 ஒலிம்பிக்ஸ் எந்த சிட்டின்னு சொல்லும். டீம் 5 பாஸ் சார். டீம் 6 பாஸ் சார். பாஸ் பாஸ் 1 பாஸ். 2 3 பாஸ் சார். ஹெல்சிங்கி ஃபின்லாந்து. ஃபின்லாந்து எஸ். ஹெல்சிங்கி கேபிடல். எஸ் எஸ் யூ காட் இட் ரைட். யூ காட் இட் ரைட். முதல்ல ஒருத்தர் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிருக்காரு. ஹெல்சிங்கி இஸ் தி ரைட் ஆன்சர். ஃபின்லாண்டோட கேபிட்டல். நீங்க ஒலிம்பிக்ஸ் சொன்னா சிட்டி சொல்லணும், FIFA வேர்ல்ட் கப்னா கண்ட்ரி சொல்லணும். ஏன்னா FIFA வேர்ல்ட் கப் கண்ட்ரி கொடுக்குறாங்க, ஒலிம்பிக் சிட்டி கொடுக்குறாங்க. ஸோ மார்க்கில் 10 மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்க, பாஸ்ல சொல்லியிருக்கீங்க, ரிஸ்க் எடுத்து சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது யாருக்கு? டீம் 5 உங்களுக்கான கேள்வி. 1938 FIFA வேர்ல்ட் கப் கண்ட்ரி பேர் சொல்லணும். அர்ஜென்டினா. டீம் 6 பாஸ் சார். டீம் 1 பாஸ். 2 பாஸ். 3 பாஸ். பாஸ் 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 ஏ எல்லாம் பாஸ் பாஸ். ஃபெயில் அர்த்தம் அது. போ இங்க பாஸ்னா ஃபெயில். யாரு இந்த கண்ட்ரி? பிரான்ஸ். ஓகே, முதல் வேர்ல்ட் கப் வந்து நடந்தது ஒரு கண்ட்ரி. இது யுருகுவே, ரெண்டாவது இட்லி, மூணாவது பிரான்ஸ். எக்ஸலண்ட். இதுல இது வரைக்கும் ஆன்சரே வரலங்கிறது தான் எனக்கு வந்து கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஓகே, லாஸ்ட் க்வெஸ்டின் இந்த ரவுண்ட்ல. டீம் 6 1920 ஒலிம்பிக் சிட்டி பேர் சொல்லணும். ரியோ டி ஜெனிரோ சார். நோ. டீம் 1 டீம் 2 3 பெர்லின் சார். சார் நாக பாஸ். மாக்கில் சார் நான் பாஸே சொல்லல. பாஸா? எஸ் சார் பாஸ். பாஸ். ஓகே ஓகே. நீங்க யாருமே கூகுள் பண்ண கூடாது, நான் அங்க எதுவுமே ஓபன் இருக்க கூடாது. ஓகே, பெல்ஜியம்ல இருந்தது, இங்க தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் முடிஞ்சோடனே நடந்த ஒலிம்பிக்ஸ் இது. அது வந்து பெல்ஜியம்ல நடந்தது. பெல்ஜியம்ல இருக்க ஆன்ட்வெர்ப். ஓகே ரைட். மார்க்கில் மட்டும் பிளஸ் 10 வாங்கியிருக்காரு. இந்த ரவுண்ட்ல டெஃபினட்டா எல்லாரும் மார்க் வாங்கிடுவீங்க. இங்க மதிப்பெண்களை பார்க்கலாம். மார்க்கில் ஹாஸ் காட் 10 மார்க்ஸ். ரைட். ஓகே போலாமா. அடுத்த ரவுண்ட் வந்து கிரிட்ங்க. கிரிட்னா ஒரு கேள்வி கேட்போம், அதுக்கு 5 ஆன்சர்ஸ் அந்த கிரிட்ல இருக்கும், 5 ராங் ஆன்சர்ஸ் இருக்கும். ஓகே, அந்த 5 ரைட் ஆன்சர்ஸ் ஒவ்வொன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு யூ வில் கெட் 5 மார்க்ஸ். இன் ஆல் 25 மார்க்ஸ். இஃப் யூ கெட் ஆல் 5 ரைட், யூ வில் கெட் அனதர்
bonus 5. In all, you can score 30 marks, right? தப்பா சொன்னீங்கன்னா மைனஸ் ஃபைவ். இப்போ மூணு கரெக்டா சொல்லி ரெண்டு தப்பா சொன்னீங்கன்னா பிளஸ் ஃபைவ். ஓகே, அஞ்சுமே தப்பா சொன்னீங்கன்னா மைனஸ் 25. நீங்க சொல்லாம இருக்கலாம், நீங்க உங்களுக்கு ரெண்டு தான் தெரியும்னா ரெண்டு மட்டும் சொல்லிட்டு விட்டுலாம், ஸோ யூல் கெட் பிளஸ் 10. உங்களுக்கு சாய்ஸ்ல விடுற ஆப்ஷன் இருக்கு. கை தெரியணும், எல்லாரோட கை எங்களுக்கு தெரியணும். அது மாதிரி பாத்துங்க. ஆமா, ஏன்னா பாக்குறவங்க வந்து சில பேர் சார் கூகுள் பண்றாங்க அப்படிலாம் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. அதுக்காக தான் எல்லாம் கை நீங்க எங்களுக்கு தெரியணும். ஒண்ணு கை தெரியணும், அல்லது வந்து பின்னாடி போய் உட்காரணும். யா யா ஆ ஆ ஆ சந்தோஷ் இருக்காரு பாருங்க. சந்தோஷோட கை ரெண்டுமே தெரியுது, திருக்கார்த்திகேயன் தெரியுது, ஸ்ரீபதி தெரியுது, மாக்கியிலும் கையை வச்சிருக்காரு. ஓகே, நம்மளுக்கு அவ்வளவுதான். நம்மளுக்கு வந்து யாருக்கு டவுட் வரக்கூடாது, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, பாக்குறவங்களுக்கு நம்பிக்கை வரணும். அதுக்காக தான் சரியா நீங்க கூகுள் பண்ணல அப்படிங்கிறது, ரைட் சரியா? இந்த கிரிட் புரிஞ்சுச்சா? டவுட் இருக்கா? கிரிட்ல ஒரு கேள்வி கேட்போம், அதுக்கு வந்து 5 கரெக்ட் ஆன்சர்ஸ், 5 ராங் ஆன்சர்ஸ் இருக்கும். நீங்க அஞ்சையும் சொல்லிட்டீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கு 5 மார்க்ஸ், இன் ஆல் 25 பிளஸ் 5 போனஸ் கிடைக்கும், 30 கிடைக்கும். தப்பா சொல்றதுக்கெல்லாம் மைனஸ் 5. ஸோ இஃப் யூ கெட் 3 ரைட் அண்ட் 2 ராங், யூல் கெட் பிளஸ் 5. You have the option of leaving questions out. Okay, நீங்க ரெண்டு மட்டும் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா மத்த மூணு தான் சாய்ஸ்ல விட்டுலாம், உங்களுக்கு பிளஸ் 10 கிடைக்கும், யூ ஆர் சேஃப். நாலு கரெக்டா தெரியுதுன்னா அதை மட்டும் ஆன்சர் பண்ணிட்டு அஞ்சாவது விட்டுலாம். உங்களுக்கு 30 செகண்ட்ஸ் தான் இருக்கு, அதுக்குள்ளார சொல்லணும். சரியா? டன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? டீம் 1 ல இருந்து ஆரம்பிப்போம். நிகில், ஓகே சார், ரெடியா? ஓகே சார், ரெடி. எனி டவுட் யாருக்காவது இருக்கா? நோ சார். யாருக்கும் இல்ல. ஓகே, யா நிகில், உங்களுக்கான கிரிட் கரெக்டா கேள்வி பாத்துங்க, 30 செகண்ட்ஸ் மறந்துடாதீங்க. 30 செகண்ட்க்குள்ளார சொல்லணும். 30 செகண்ட் முடிஞ்சிருச்சுன்னா நீங்க வந்து அதோட உங்களுக்கு டைம் முடிஞ்சிடும். ஒரு 5 செகண்ட்ஸ் அது என்னன்னு கேள்வி பாக்குறதுக்கு டைம் எடுத்து அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே நிகில், ஆர் யூ ரெடி? எஸ் ரெடி சார். ஓகே ஓகே, உங்களுக்கான கிரிட், 1980 ல இருந்து விம்பிள்டன் வின்னர்ஸ் யார் யாருன்னு கேட்டிருக்கோம். யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். ஆண்டி முரே சொல்லிட்டே வாங்க. ஸ்டான் வார்விக்கா, வாரிங்கா, ஹெவிட், லேட்டன் ஹெவிட், எஸ் போங்க. ஆண்ட்ரி அகாசி, ஆண்ட்ரி அகாசி, நாலு சொல்லிருக்கீங்க, இன்னும் ஒண்ணு. டைம் ஆக போகுது, 20 செகண்ட் நெருங்கிட்டோம், இன்னும் 10 செகண்ட் தான் இருக்கு, முடிய போகுது. டைம் அப், 4 சொல்லிருக்கீங்க. ஓகே, நீங்க 30 செகண்ட்க்குள்ள சொல்லணும். ஆண்டி மரி, மரி ஸ்பெல்லிங் டபுள் ஆர் போடணும், தட்ஸ் ஓகே, கரெக்ட். பாப்போம் அது கரெக்டானு பாப்போம். எஸ் கிரீன் வந்துதான் கரெக்ட். வாவ்ரிங்கா கரெக்டானு பாப்போம், அவர் விம்பிள்டன் ஜெயிச்சிருக்காரா? இல்ல, ஜெயிக்கல. சோ மைனஸ் 5. லேட்டன் ஹெவிட் ஜெயிச்சிருக்காரு. அப்புறம் என்ன சொன்னீங்க? அகேசி சொன்னீங்க, கரெக்ட். எஸ் அகேசி. நினைக்கிறேன் நீங்க 30க்குள்ளார சொல்லணும், மறந்துடாதீங்க. நீங்க சாய்ஸ்ல விடலாம், மூணு மட்டும் கரெக்டா தெரிஞ்சுன்னா மூணோட நிறுத்திக்கலாம். உங்களோட கிரிட் க்வெஸ்டின் இதோ. ஒலிம்பிக் மெடலிஸ்ட் ஃப்ரம் இந்தியா, யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ. பிடி உஷா, சானியா மிர்சா, பிடி உஷா, ஜேந்தர் சிங், ககன் நரங், ககன் நரங் சார், அவ்வளவுதான் சார் தெரியும். அவ்வளவுதான் நீங்க எடுக்கிறீங்க ஆப்ஷன்?
எஸ் சார் நாலு தான் சொல்றீங்க டைம் இருக்கு உங்களுக்கு ஒரு 15 செகண்ட் இருக்கு அவசரப்பட வேண்டாம் நாலு சொல்லிட்டீங்க தீபிகா குமாரி சார் இல்ல நான் சொல்றேன்னு சொல்லாதீங்க நீங்க வந்து நீங்க எத்தனை போக போறீங்க சொல்லுங்க 10 செகண்ட்ஸ் இருக்கு நாலோட 5 சொல்லு 5 சொல்றேன் சார் ஓகே யூ ஆர் கோயிங் ஃபார் தீபிகா குமாரி ஆல்சோ எஸ் சார் ஓகே உங்க டைம் அப் பாப்போம் பிடி உஷா சானியா மிர்சா நீங்க எப்போதும் உங்க கை தெரிய வேண்டாம் கிரிட்ல நான் ஆன்சர் கேட்கும்போது உங்க கை ரெண்டு மேல இருக்கணும் சோ தட் யூ ஆர் நாட் கூகிள் இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்ல உங்களுக்கு முடிஞ்சிச்சு டோன்ட் வரி இப்போ நான் இப்போ மார்க்கில கேட்கும்போது அவர் கை மேல இருக்கணும் மத்தவங்க எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல ஏனா உங்களுக்கு பாஸ் ஆகாது பாஸ் ஆகும்போது எல்லார கையும் மேல இருக்கு தீபிகா குமாரி செகண்ட் சானியா மிர்சா விஜேந்தர் சிங் பக்கு பக்குன்னு இருக்கு ஸ்ரீபதிக்கு எஸ் ககன் நரங் எஸ் தீபிகா குமாரி எங்க அவங்க ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஆசைப்படுறாங்க ஜெயிச்சிருக்காங்களா பாத்துருவோம் இல்ல சோ மூணு தப்பு ரெண்டு ரைட் சோ மைனஸ் 5 ரைட் டேக் யுவர் டைம் அண்ட் ஆன்சர் 30 செகண்ட்ஸ் இருக்கு மார்க்கில் உங்களோட ரவுண்ட் மைனஸ் 5 வாங்கியிருக்காரு ஸ்ரீபதி மார்க்கில் டீம் 3 உங்களோட கிரிட் வரப்போகுது மார்க்ஸ்ல நோட் பண்ணிக்கங்க எல்லாரும் Man of the match in the final of the ODI World Cup. Makil, your time starts now. Sir, Sachin Tendulkar, sir. Sachin Tendulkar. Steve Waugh. Steve Waugh. Mohinder Amarnath, sir. மோகிந்தர் அமர்நாத் 10 செகண்ட்ஸ் தான் இருக்கு சார் அவ்வளவுதான் சார் மூணு போறேன் மூணு தான் போறீங்க எஸ் சார் ஓகே சச்சின் டெண்டுல்கர் ஸ்டீவ் வா மோகிந்தர் அமர்நாத் கரெக்ட் ஸோ உங்களுக்கு வந்து மைனஸ் 5 ரெண்டு கரெக்ட் ஆன்சர் ஒரு தப்பா ஒன்னு ராங் ஆன்சர் ஸோ கெட் மைனஸ் 5 மார்க்கில் ரொம்ப ஈஸியான க்வெஸ்சன் நினைச்சேன் வேற என்ன ஆன்சர் சொல்ல முடியுமா வசீம் அக்ரம் கிடையாது இம்ரான் கான் கிடையாது வசீம் அக்ரம் இருக்காரு கேன் வில்லியம்சன் சார் கேன் வில்லியம்சன் கிடையாது ஜேம்ஸ் ஃபால்க்னர் கிளென் ஃபால்க்னர் கிளென் மெக்ரா கிடையாது ஆடம் கில்க்ரிஸ்ட் டேவிட் பூன் 87 வின் பண்ணும்போது டேவிட் பூன் தான் வந்து 2003 ஆடம் கில்க்ரிஸ்ட் எஸ் எஸ் கரெக்ட்டா ஓகே நம்ம அப்ப அந்த ப்ரீவியஸ் क्वेश्चनல நம்ம ஆன்சர் சொல்லிரலாம் ப்ரொடியூசர் மக்கள் ஆர்வமா இருப்பாங்க யாருங்கறத சொல்லிடுவோம் சோ தட் தே வில் நோ இதுல யாரு ஒலிம்பிக் மெடலிஸ்ட் யோகேஷ்வர் தத் கேடி ஜாதவ் அவர்தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக் ஆமா ஃபர்ஸ்ட் இன்டிவிஜுவல் மெடலிஸ்ட் ஓகே கர்ணம் மல்லேஸ்வரி அவங்க 2000ல ஜெயிச்சாங்க ரைட் யோகேஷ்வர் தத் ஓகே யோகேஷ்வர் தத் கர்ணம் மல்லேஸ்வரி அதுக்கு அப்புறம் கேடி ஜாதவ் ரைட் அப்புறம் முதல் குவெஸ்டின் போய்டுங்க விம்பிள்டன் ஆஃப்டர் விம்பிள்டன் வின்னர்ஸ் ஆஃப்டர் 1918 இதுல வந்து ஆண்டி மரி கிரீனை விட்டுருங்க அப்புறம் இதுல வந்து வேற யாருன்னா மைக்கேல் ஸ்டீஷ் அவர் வின் பண்ணியிருந்தார் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர் அதுக்கப்புறம் ரிச்சர்ட் கிராச்சாக் இவங்க ஜெயிச்சிருந்தாங்க ஆர்த்தர் ஆஷ் ஜெயிச்சிருந்தாரு ஆனா ஜெயிச்சது 1975ல ஓகே உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக கேட்டிருந்தோம் நீங்க அந்த லெவலுக்கு போல இருந்தாலும் இப்ப சொல்லிடுறேன் ரிச்சர்ட் கிராச்சாக் மைக்கேல் ஸ்டீஷ் ஓகே இது சொல்லியாச்சு அடுத்தது நம்பர் 4 யாரு நாலாவது டீம் திருக்கார்த்திகேயன் ரெடியா உங்களோட கிரிட் FIFA வேர்ல்ட் கப் ஃபைனல்ல
1990க்கு அப்புறம் ஸ்கோர் 90ல இருந்து ஸ்கோர் பண்ணவங்க ஃபைனல்ல மட்டும் யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ சார் மட்ராஜி மார்க்கோ மட்ராஜி ரொமாரியோ ரபர்டோ பாஜியோ இமானுவேல் பெட்டி நாலு சொல்லிருக்கீங்க நாலு நிறுத்திக்க போறீங்களா இன்னொரு 10 செகண்ட்ஸ் இருக்கு That's all? Yes, sir. Okay, நாலோட நிறுத்திருக்காரு மார்க்கோ மட்ராச்சி ரொமாரியோ ரபர்டோ பாஜியோ ரொமாரியோ பெனல்டி ஷூட்டர்ல அடிச்சதுலாம் கணக்குல வராது ஓகே ரபர்டோ பாஜியோ பெனல்டி ஷூட்டர்லயே அடிக்கல அவரு வெளியில அடிச்சாரு ஓகே 94 எம்மானுவேல் பெட்டி அடிச்சாரு 98 வேர்ல்ட் கப் ஃபைனல்ல அடிச்சாரு பிரான்சுக்காக வரட்டுமா பாப்போம் எஸ் சோ நாலுல ரெண்டு கரெக்ட் ரெண்டு தப்பு வேற யாரு கரெக்டான ஆன்சர் எங்க இவன் பெருசு 2018 அடிச்சார்ல ஞாபகம் இல்லையா காட்சே 2014 காட்சே 14 அடிச்சார் ஜெர்மனி ஆமா ஜெர்மனி ஆண்ட்ரஸ் பிரமே அவர் வந்து 90ல பெனல்டி அடிச்சார் ஃபைனல்ல ஓகே அந்த மூணு ஆன்சர் அதுதான் மேரடோனா அடிக்கல மெஸ்ஸி அடிக்கல ஓகே உங்களுக்கு வந்து ஆல் ஸ்கொயர் திருக்கார்த்திகேயன் எந்த மதிப்பெண்கள் கிடைக்கல ஓகே இது ஈஸியா சொல்லிருப்பீங்கன்னு நினைச்சேன் எஸ்பெஷலி பெரிசிச் அண்ட் காட்சே யா அடுத்தது டீம் 5 உங்களுக்கான கிரீட் தியானேஷ் சொல்லுங்கமா கை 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 மேல இருக்கட்டும் கை மேல இருக்கட்டும் ஆ ஓகே சார் ஓகே ஓகே யா இதுல ஒலிம்பிக் ஸ்போர்ட் எது எது இல்ல அத மட்டும் சொல்லுங்க யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ நெட்பால் டேக்வாண்டோ ரோயிங் ஓகே மூணு சொல்லிருக்கீங்க ஆமா சார் அவ்வளவுதானே ஆமா சார் மூணோட நிறுத்திக்கிறீங்க ஆ ஓகே சார் ஓகே ஓகே சோ மூணோட நிறுத்திக்கிறாரு அவர் ஃபுல் டைத்தையும் யூஸ் பண்ணல டேக்வாண்டோ ரோயிங் பாப்போம் ரோயிங் ஒலிம்பிக்ஸ் போட்டுங்க பிரிட்டன் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க எது எது இல்ல சொல்ல முடியுமா மத்தவங்க யாராவது த்ரோபால் த்ரோபால் கிடையாது கராத்தே கராத்தே இருக்கு இப்ப இன்க்ளூட் பண்ணிட்டாங்க ஸ்னூக்கர் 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 பவர் லிஃப்டிங் பவர் லிஃப்டிங் கிடையாது எஸ் வெயிட் லிஃப்டிங் இருக்கு பவர் லிஃப்டிங் கிடையாது பவர் லிஃப்டிங் ஸ்குவாஷ் அண்ட் ஸ்னூக்கர் கிடையாது அப்புறம் வேற இன்னொரு ஸ்போர்ட் இது த்ரோபால் ஓகே இதெல்லாம் ஒலிம்பிக்ஸ் ஸ்போர்ட் கிடையாது கராட்டே வந்து 2021 ஒலிம்பிக்ஸ்ல இருக்கு Thank you. அடுத்தது 6. சந்தோஷ் ரெடியா? Yes sir, yes sir. ஓகே, நீங்க அருமையா உட்கார்ந்திருக்கீங்க, பாத்துட்டு இருக்கீங்க, கீனா பாத்துட்டு இருக்கீங்க, பாப்போம். உங்களோட கிரிட்ட பாத்துருவோம். With more than 400 test wickets, யார் யாரு? 400 test wickets sir amma rangana herat kirtley ambrose dale steyn that's all sir I'm not going more sir. okay moone moone sollirukkaru producer rangana herat kirtley ambrose டேல் ஸ்டெயின் ஆ 3 out of 3 மத்த ரெண்டு சொல்ல முடியுமா மத்தவங்க கர்ட்லி வாஸ் சார் ஆ அப்புறம் மால்கம் மார்ஷல் யாரே ஷான் மார்ஷல் சார் இல்ல ஷான் போலக்
ஓகே ரைட் கோட்னி வால்ஸ் ரொம்ப ஈஸியானதுங்க அது சொல்ல மாட்டீங்க ஆச்சரியமா இருக்கு எனக்கு எக்கச்சக்கம் இல்ல சார் ரிஸ்க் ரிஸ்க் வேணா விட்டு ஓகே ஓகே பரவாயில்ல அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பிக் பாஸ் ஸ்ட்ராட்டஜி பாரு இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி எரிவே ஓகே மார்க்க பாத்துறோம் இதுல அதிக மதிப்பெண்கள் வந்து சந்தோஷமா வாங்கிருக்காரு நினைக்கிறேன் டீம் 6 ஒட்டுமொத்த மார்க்ஸ் பாத்துறோம் செகண்ட் ரவுண்டுக்கு அப்புறம் மார்க்க பார்த்துட்டு தேர்ட் ரவுண்டுக்கு போவோம் இனிமே ரவுண்ட் அடுத்த ரவுண்ட்ல ரொம்ப குவிக்கா முடிஞ்சிடும் இப்போ இந்த ஒரு 15 மினிட்ஸ்ல முடிச்சிடலாம் குவிஸியா எப்படி போயிட்டு இருக்கு கொஞ்சம் டஃபா இருக்கா உங்களோட ஒப்பீனியன் என்ன எல்லாம் சந்தோஷ் 5 அப்புறம் நிக்கில் எவ்வளவு நீங்க 10 தியானேஷ் மைனஸ் 5 கரெக்டா நிக்கில் ஆமா சார் 10 மைனஸ் 5 5 0 மைனஸ் 5 15 கரெக்டா எல்லாரும் ஓகே ஓகே சார் ஓகே ஓகே இப்போ தேர்ட் ரவுண்ட் வந்து நான் டீம் 6 ல இருந்து ஆரம்பிக்க போறேன் பாஸ் ஆகும் 6 சொல்லேனா 5 க்கு வரும் 5 சொல்லேனா 4 க்கு வரும் ரைட் சந்தோஷ் ரெடியா ஓகே சார் இப்போ வந்து போட்டோ ரவுண்டுங்க ஒரு போட்டோ காமிப்போம் அதை யாரு நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும் 10 செகண்ட்குள்ளார சொல்லணும் கரெக்டா சொன்னீங்கன்னா 10 மதிப்பெண்கள் தப்பா சொன்னா நெகட்டிவ் கிடையாது உங்களுக்கு மட்டும் பாஸ் வந்து கரெக்டா சொன்னா +10 தப்பா சொன்னா -5 ஓகே சார் ஓகே சார் அவங்க பாஸும் பண்ணலாம் ஆ ஓகே சார் அப்புறம் நீங்க கை மேல வச்சிங்க நீங்க நிக்கில் நீங்க ஹெட்போன் எடுத்துருங்க தட்ஸ் பெட்டர் நான் ஹெட்போன் கேட்க மாட்டீங்க உங்களுக்கு ஹெட்போன் இல்லாம பேசுறது பெட்டர் சார் இப்போ கேக்குதா சார் ஒரு சந்தேகம் நம்ம இருக்கும் ரெடியா போலாமா எல்லாருக்கும் கிளியரா இருக்கா பாஸ்ல டைம் கிடையாது டைரக்ட் க்வெஸ்சன் மட்டும் 10 செகண்ட்ஸ் உண்டு ரைட் டீம் 6ல இருந்து வர சந்தோஷ் உங்களுக்கான கேள்வி நாங்க ஒரு போட்டோ காமிப்போம் அதை ஐடென்டிஃபை பண்ணோம் யாருன்னு டீம் 6 ல இருந்து 5 4 அப்படி வரும் ரெடி சந்தோஷ் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ சார் சுரேந்தர் டீம் 5 டீம் 5 சுரேந்தர் நாடா சார் டீம் 4 -5 டு டீம் 5 டீம் 4 பாஸ் டீம் 3 பாஸ் டீம் 2 டீம் 1 டன் பாஸ் இமிடியட்டா சொல்லணும் மத்த டீம்ஸ்லாம் -5 டு டீம் 5 ஓகே யார் சொன்னா 5 தான சொன்னது ஆன்சர் 4 சொன்னீங்களா 5 தான் சார் 5 தான் யா தியானேஷ்க்கு வந்து -5 யா ஆன்சர் என்ன கரெக்ட்டா ஆன்சர் என்ன ரெய்டர் ரெய்டர் தெரியும் பிகாஸ் கண்டோலா ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஓகே ஸோ இதில் வந்து டைரெக்டாக ஆன்சர் சொல்லலை -5 வாங்கியிருக்காரு டீம் 5 யா அடுத்தது டீம் 5 உங்களுக்கான டைரக்ட் கேள்வி ரெடியா தியானேஷ் பிரைட்னஸ் வச்சுக்கிறேன் சார் ஃபோனில் ஆ ஓகே எல்லாருமே கை மேலே இருக்கட்டும் தள்ளி உட்காருங்க யா டீம் 5 உங்களுக்கான கேள்வி 10 செகண்ட் மற்றவங்களுக்கு டைமே கிடையாது அவங்க ஒன்று பாஸ் சொல்லணும் அல்லது ஆன்சர் சொல்லணும் யார் இவர் பங்கஜ் அத்வானி சார் எக்ஸலன்ட் ஆன்சர் +10 டு டீம் 5 ஓகே அடுத்தது டீம் 4 உங்களுக்கான டைரக்ட் கேள்வி பங்கஜ் அத்வானி ஸ்னூக்கர் பில்லியர்ட் சாம்பியன் வேர்ல்ட் சாம்பியன் பல முறை வாங்கியிருக்காரு நம்ம என்னவே முடியாது அந்த அளவுக்கு வாங்கியிருக்காரு எஸ் டீம் 4 உங்களுக்கான கேள்வி டீம் 4 தெரியலையா ஹர்மன்பிரீத் சிங் டீம் 3 ஸ்ரீஜேஷ் எக்ஸலன்ட் ஆன்சர் இந்தியன் ஹாக்கி கோல் கீப்பர் பி ஆர் ஸ்ரீஜேஷ் 10 மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு மார்க்கில்
எக்ஸலன்ட் ஷோ. எங்க இந்தியா ஹாக்கி நம்மளோட நேஷனல் கேம், அந்த கேம்ல கோல் கீப்பரா இருக்காரு தெரிஞ்சுக்க வேண்டாமா தம்பி திருக்கார்த்திகேயன்? ஃபுட்பால் கிரிக்கெட் மட்டுமா, ஹாக்கி நம்மளோட நேஷனல் கேம் இல்லையா, தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுவும் மெயினான பிளேயர் இவரு, தமிழ்நாட்டில் இருந்திருக்காரு, ஐஓபிக்கு விளையாடி இருக்காரு, அர்ஜுன் அவார்டு வாங்கியிருக்காரு, சரியா? ஹாக்கியில் முக்கியமான பிளேயர், தெரிஞ்சுக்கணும். ஓகே, டீம் த்ரீ மாக்கில் உங்களுக்கான டைரக்ட் கேள்வி. சார் ஆன்சர் பண்ணலாமா சார்? பண்ணனும் பண்ணனும். கோனேரு கோனேரி ஹம்பி, கோனேரு ஹம்பி. எஸ் ஹம்பி தெரிஞ்சா சொல்ல வேண்டியது உங்களுக்கு, டைரக்ட் கேள்வி தானே சார். ஹம்பி, எஸ் ஹம்பி சரியான விடை. இவங்க வந்து ஒரு செஸ்ல சூப்பர் ஸ்டார், விமன்ஸ் செஸ்ல இந்தியாவோட நம்பர் ஒன் கிராண்ட் மாஸ்டர், ஆந்திர பிரதேசை சேர்ந்தவங்க, எக்ஸலன்ட் பிளேயர், டாப் பிளேயர். ஓகே, சரியான விடை. மாக்கில் கலக்கிட்டீங்க, 10 மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். டைரக்ட் க்வெஸ்சன் நீங்க பயப்படாம சொல்லலாம், நெகட்டிவும் கிடையாது இல்ல? எஸ் சார். ஓகே, டீம் 2 உங்களுக்கான டைரக்ட். பத்து செகண்ட்ல சொல்லணும். பேட்மிண்டன் பிளேயர் டீம் 1 அச்சேஸ் பிரணாய். யார் சொன்ன? அச்சேஸ் பிரணாய். எஸ் எஸ் டீம் 1 10 மதிப்பெண்கள். கரெக்டான பதில் ஹெச்எஸ் பிரணாய், வெரி குட். 10 செகண்ட்குள்ள சொல்லணும் ஸ்ரீபதி. ஓகே, டீம் 1 10 மதிப்பெண்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். Thank you, sir. Sharon, அடுத்தது உங்களுக்கான டைரக்ட் question. யாரு? நீரஜ் சோப்ரா. அடிப்பொலி, அடுத்தடுத்து ஆன்சர் சொல்லிருக்கீங்க. நீரஜ் சோப்ரா என்ன ஸ்போர்ட்? ஜாவலின் த்ரோ. ஜாவலின் த்ரோ, வெரி குட். இவரோட ரெக்கார்டை இப்ப ரீசெண்டா பிரேக் பண்ணிட்டாங்க ஃபெடரேஷன் கப்ல, இந்தியன் ரெக்கார்டை ஜூனியர்ல வச்சது. எக்ஸலன்ட் ஆன்சர். இந்த வருஷம் நடக்க போற ஒலிம்பிக்ஸ்ல ட்ராக் அண்ட் ஃபீல்ட்ல நம்மளுக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் இவரு, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ தொடர்ந்து 2 10 மார்க் வாங்கியிருக்கீங்க, பாஸ்ட்ல 1 டைரக்ட்ல 1. ஸோ லீடர் போர்டை பார்த்துக்கலாம். இப்போ வந்து லீடர் போர்டை பார்த்துட்டு அடுத்த ரவுண்டு போவோம். நல்லா சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த ரவுண்ட்ல 20 மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு டீம் ஏ. அவர் ஒட்டு மொத்தமா 30 வருவார், 30. அதுக்கப்புறம் அப்புறம் டீம் 5 வந்து ஒரு -5, அப்புறம் ஒரு 10, அப்ப ஒரு 0 வருவார் நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது மார்க்கில் வந்து 2+10. நிக்கில் இன்னும் 3 ரவுண்ட் இருக்கு, உட்காருங்க. யா 30 மார்க்கில்க்கு வந்து ஒரு +10. யானேஷ், யா டன், எல்லாம் கரெக்டா இருக்கா பாத்துக்க. சந்தோஷ் அதே பாயிண்ட்ல இருக்காரு. ஏதாவது மார்க்கில் சந்தேகம்னா இப்பயே கேட்டுருங்க, சரியா? எல்லாம் ஃபைன். ஓகே ஓகே ரைட், இப்போ வந்து 4th ரவுண்டுக்கு போலாமா? ஓகே சார். 4th ரவுண்ட் என்ன பண்ண போறோம்னா, இப்போ டீம் 1க்கு ஒரு கேள்வி கேட்பேன். ஓகே, அப்போ வந்து மற்றவங்க ஆன்சரை டைப் பண்ணலாம் தெரிஞ்சதுன்னா. எல்லாருமே புரியுதா? டீம் 1 நீங்க எல்லாரும் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பணும், டைரக்ட் மெசேஜ் அனுப்பணும். 2 டிஎன்ஆர் ஒன்று இருக்குல்ல, இருக்குல்லையா, அதுக்கு அனுப்பணும். அனுப்புங்க பார்ப்போம். மாக்கில் அடிச்சிருக்காரு, சந்தோஷ் அடிச்சிருக்காரு, ஜானேஷ், நிக்கில். என்ன சார் அனுப்பணும்? ஹாய் அனுப்புங்க. திரு வந்துருச்சு, அப்புறம் இன்னொரு மெசேஜ் வரணுமே. தியானேஷ் அடிச்சிட்டாரு, நிக்கில் அடிச்சிட்டாரு, எஸ் ஸ்ரீபதி, எல்லாரும் அடிச்சிட்டீங்க. ஓகே, இப்போ நான் இப்போ சொல்கிறேன் என்னென்னு. டீம் 1க்கு நான் கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா நீங்களும் அந்த 10 செகண்ட்குள்ளே அடிக்கணும். ஓகே, சரியான விடைனா 10 மதிப்பெண்கள் கிடைக்கும், தப்புனா -5 கிடைக்கும். நீங்கள் அடிக்காமலும் இருக்கலாம் சார். முதல்ல யார்கிட்ட குவஸ்டின் கேட்பீங்க? உங்களுக்கு தான் கேட்பேன். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 10 செகண்ட் கழிச்சு தான் சொல்லணும். ஓகே, தெரிஞ்சா கூட நான் உங்களை ஆன்சர் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சொல்லணும்.
புரிஞ்சுதா முன்னாடி சொல்லாதீங்க ஆன்சர் தெரிஞ்சா கூட கீப் இட் யுவர் செல்ஃப் டைரக்டா இருக்கிறவங்க ஆன்சர் சொல்ல வேண்டாம் ஒன்லி ஆஃப்டர் ஐ ஆஸ்க் யூ கேன் யூ ஆன்சர் சரியா ஓகே சார் ஏன்னா மற்றவங்க டைப் படிக்கிறதுக்காக இது சரியா இந்த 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 ரவுண்ட்ல ஒருத்தங்க 60 மதிப்பெண்கள் வாங்க முடியும் புரிஞ்சுதா எல்லா ஆன்சரும் தெரிஞ்சுதுன்னா எவ்வளவு மார்க் வாங்க முடியும் வாங்க முடியும் சார் ரூல்ஸ் மட்டும் ஒரு ஒரு முறை ரிபீட் பண்றீங்களா சார் ஓகே சொல்றேன் நிக்கில் ஏன் எழுந்து எழுந்து போறீங்க நிக்கில் இட்ஸ் டிஸ்டர்பிங் அதர்ஸ் ஓகே சார் எழுந்து போகாதீங்க இனிமே ஏன் எழுந்து போறீங்க சார் கதவு திறந்து கிடக்கிறதுனால பேக்ரவுண்ட் வாய்ஸ் திரும்ப திரும்ப போகாதீங்க ஒரு முறை சாத்திட்டு வந்துடலாம் இல்லையா புரிஞ்சுதாக்கு எஸ் சார் கிளியர் சார் ஓகே போலாமா 10 செகண்ட்ல அடிக்கணும் நான் டைம் அப் னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க ஆன்சர் அடிச்சா கணக்குல கிடையாது अदर டீம்ஸ் ஓகே டீம் 2 3 4 5 6 நான் டைம் அப் னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஆன்சர் கேட்பேன் அப்ப நீங்க ஆன்சர் அடிச்சா கிடையாது மறந்துடாதீங்க -5 இருக்கு போலாமா ரெடி ஓகே சார் ஓகே சார் டீம் 1 சார் நீங்க மியூட் ஆயிருக்கீங்க சார் ஓகே யாருமே ஆன்சர் சொல்லல டீம் 1 யாருமே ஆன்சர் சொல்லல கரெக்ட் இதுவரைக்கும் எனக்கு ஆன்சர் வரல சாட்ல am I right ஸ்ரீபதி மியூட் பண்ணிக்க வேண்டாம் ஸ்ரீபதி மியூட்ல வேண்டாம் அன்மியூட்ல இருங்க ஷாரன் நீங்க ஆன்சர் சொல்லுங்க டைரக்ட் உங்களுக்கு மைனஸ் கிடையாது அனில் கும்ப்ளே இல்லை சரியான விடை கபில் தேவ் ஓகே நாங்க கேக்குற அந்த ஃபிகர்ஸ் வந்து கொஞ்சம் ஐகானிக் ஃபிகர்ஸ் அத புரிஞ்சுங்க இப்ப டீம் 2 க்கு கேக்க போறேன் டீம் 2 ரெடியா மத்தவங்க எல்லாம் டைப் பண்ணுங்க பேக்ரவுண்ட் நாய்ஸ் வராம பாத்துங்க யாரோ யாரோ வீட்டுல டிவி போட்டுட்டு இருக்காங்க அவங்க கிட்ட சொல்லுங்க ப்ளீஸ் டைப் பண்ணி தப்பா அடிச்சீங்க -5 மறந்துடாதீங்க ஓகே பின்னாடி நாய்ஸ் இல்லாம பாத்துங்க தயவு செஞ்சு போலாமா எஸ் சார் டீம் டீம் 2 ஆன்சர் தெரிஞ்சதுன்னா சொல்லாதீங்க மனசுக்குள்ளார வச்சுக்கங்க சரியா நான் டைம் அப்னு சொன்னேனே சொல்லலாம் மத்தவங்க டைப் படிங்க கரெக்ட்டா டைப் படிச்சா +10 தப்பா அடிச்சா -5 ஆர் யூ சார் டவுட் யா சார் இப்போ டைரக்ட் क्वेश्चनல நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது கிடையாது டைரக்ட் எதுலயுமே நெகட்டிவ் கிடையாது ஓகே சார் தட்ஸ் வாட் ஐ டோல்ட் ஷாரன் ஓகே சார் அதுல தப்பே கிடையாது சொல்லிரலாம் ஏதாவது ஒன்னு சொல்லலாம் எந்த எந்த ரவுண்ட்லயும் டைரக்ட் நெகட்டிவ் கிடையாது எஸ் டீம் 2 உங்களுக்கான டைரக்ட் கேள்வி தெரிஞ்சதுனா மனசுலயே வச்சுங்க நான் டைம் அப் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லலாம் ஸ்ரீபதி யா ஓகே சார் டீம் 2 மத்தவங்க டைப் பண்ணலாம் இது யாரோட இன்னிங்ஸ் டைம் அப் எஸ் சொல்லலாமா சார் எஸ் சொல்லுங்க வாங்கிருக்கீங்க யார் யாரு ஸ்ரீபதி 10 டைரக்ட் क्वेश्चन தியானேஷ் 10 வாங்கி இருக்காரு அப்புறம் திருக்கார்த்திகேயன் 10 வாங்கி இருக்காரு ஓகே ஓகே
அடுத்தது மாக்கீலுக்கான டைரக்ட் கேள்வி. மாக்கீல் கீப் டு யுவர் செல்ஃப், வெயிட் ஃபார் மை கியூ, ஐ வில் சே டைம் அப். மற்றவங்க டைப் அடிக்கலாம், சரியா? ஓகே, இதோ தேர்ட் க்வெஸ்சன், நம்பர்ஸ் கேம், பிஸா 2021ல. இது வந்து ஃபோர்த் ரவுண்ட். மாக்கீல் டைரக்ட் க்வெஸ்சன், கீப் டு யுவர் செல்ஃப். டைம் அப். மாக்கில் சொல்லுங்க. நேதன் லியோனா சார். இல்ல, ஆன்சர் பாத்துறோம். யாரு இந்தியன் பேட்ஸ்மேன் கேட்டிருக்கோம், பாஸ் பண்ணே மாத்திட்டீங்களே. அவருக்கு இந்தியன் இந்தியன் பவுலர் சொல்லிருக்கோம், யாரும் சொல்லல, யாரும் சொல்லல. சோ இந்தியன் பவுலர் கேட்டிருக்கோம். இந்தியன் பவுலரோட ரெக்கார்ட் இது, ஒரு ஐகானிக் ஃபிகர். இது கேட்கறது எல்லாமே ஒரு ஐகானிக் ஃபிகரா தான் இருக்கும். யாருமே சொல்லல. ஓகே, மாக்கில் வந்து அவர் பாஸ்போர்ட்டே மாத்திக்காரு. எனிவே, டீம் ஃபோர், உங்களுக்கான டைரக்ட் கேள்வி தெரிஞ்சதுன்னா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, திருக்கார்த்திகேன்னு சொல்லக்கூடாது. ஓகே, மற்றவங்க சொல்லலாம், பத்து செகண்ட் சொல்லணும். யாரோடது? டைம் அப். சொல்லுங்க திருக்கார்த்திகேயன். தெரியல தெரியல. ஓகே, ஆனா சரியான விடை இஷாந்த் சர்மா. தப்பா ஒருத்தர் சொல்லியிருக்காரு, யாரு? தியானேஷ் வந்து இன்சமாம் சொல்றீங்க, எப்படிங்க அது? இந்தியன்னு கேட்டிருக்கோங்க, பாருங்க கேள்வியை படிங்க. சோ மைனஸ் ஃபைவ் டு தியானேஷ். அவர் டைரக்ட் க்வெஸ்சனுக்கு அவர் ஆன்சர் சொல்லல. ஓகே, அஞ்சாவது கேள்வி. டீம் 5. ஓகே சார். தியானேஷ் தெரிஞ்சதுன்னா மனசுக்குள்ள வச்சுங்க, சொல்லாதீங்க. எஸ் சார். யாரு எந்த இந்தியன் இத பவுல் பண்ணாரு தெரிஞ்சதுன்னா மனசுல வச்சுங்க, மத்தவங்க டைப் பண்ணலாம். டைம் அப். யுவராஜ் சிங் சார். தியானேஷ். யுவராஜ் சிங் சார். வெரி குட் ஆன்சர், யுவராஜ் சிங் இஸ் தி ரைட் ஆன்சர். தப்பா நிறைய ஆன்சர்ஸ் வந்திருக்கு. யாரு? சந்தோஷ் சிவம் துபே நடிச்சிருக்காரு, ஸ்ரீபதி விஜய் சங்கர் நடிச்சிருக்காரு, நிக்கில் ஷாரன், இஷாந்த் சர்மா நடிச்சிருக்காரு. சார் ஓடியா சார்? ஆமா. ஓகே சாரி சார். ஓகே, சோ மூணு பேருக்கு நெகட்டிவ் மார்க். நிக்கில் ஷாரன், ஸ்ரீபதி, சந்தோஷ். டைரக்ட் கேள்வியான தியானேஷ் கரெக்டா சொல்லியிருக்காரு, அவருக்கு பிளஸ் 10. ஓகே, கடைசி கேள்வி சந்தோஷ், உங்களுக்கான டைரக்ட் கேள்வி தெரிஞ்சதுன்னா மனசுல வச்சுங்க. யுவராஜ் சிங் வந்து 6 பால் 6 சிக்ஸ் அடிச்சிருக்காரு ஓடிஐல. யார் அடிச்சாரு தெரியுமா? டிமிட்ரி. யார் இவர் அடிச்சாங்க? இவர் யார் அடிச்சாரு? டிமிட்ரி மாஸ்கரினாஸ். கலக்குறீங்க தியானேஷ், பயங்கர கிரிக்கெட் ஃபேன் நினைக்கிறேன்ல. ஓகே ஓகே, கிரிக்கெட் இப்ப ரொம்ப பிடிக்குமா, ஃபுட்பால் பிடிக்குமா? ரெண்டும் பிடிக்கும். வெரி குட், வெரி குட், எக்ஸலன்ட். ஓகே, இதுல பிளஸ் 10 தியானேஷ் வாங்கியிருக்காரு, ப்ரொடியூசர் நோட் பண்ணிக்க. அடுத்தது டீம் 6. யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ். தெரிஞ்சுதான் மனசுல வச்சுங்க, மத்தவங்க டைப் பண்ணலாம். டைம் அப். சொல்லுங்க சந்தோஷ். சார் யுஷ்வந்த்ர சஹல். சஹல் சொல்லிருக்காரு ஆன்சர், அது இல்ல, யாரும் டைப் அடிக்கல, தியானேஷே டைப் அடிக்கல. தியானேஷ் ரிஸ்க் எடுக்கல. யார் இது? அகைன்ஸ்ட் பங்களாதேஷ் ரெய்னா கேப்டன்சி சார். இதெல்லாம் இப்ப சொல்றீங்க, அப்ப சொல்ல வேண்டாமா? சஹல் சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் அதோட ஜாதகத்தையே சொல்றீங்க. எனிவே, அங்க ஏதோ இன்ஸ்பிரேஷன் தேடிட்டு இருக்காரு சந்தோஷ், கிடைக்கல. அவர் ஆன்சர் கேட்கற போது சொல்லல, அதுதாங்க குவிஸ். ஓகே, இந்த ரவுண்ட் முடிஞ்சிருச்சு, பார்ப்போம் ஆன்சர்ஸ். இதை ஸ்கோர் ஷீட்டை பார்த்துட்டு இன்னும் ரெண்டு ரவுண்ட் இருக்கு, சட்டப்பட்டு முடிச்சிருவோம். ஓகே, நீங்களும் உங்களுடைய மார்க்கை ஒரு முறை செக் பண்ணிக்கங்க.
right? Sir, negative mark evlo sir? Minus 5. Adhe dhaan, ellathukkume negative minus 5. Okay sir. இப்போ கடைசி ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட்ல வந்து பாஸ் ரவுண்ட் வரும்போது 1-6, 6-1 வரும்போது அதே மாதிரி நெகட்டிவ்ஸ் இருக்கு. ஓகே, அதே ரூல் தான். டைரக்டா சொன்னா பிளஸ் 10, டைரக்ட்ல தப்பு சொன்னா நோ நெகட்டிவ். பாஸ்ல கரெக்டா சொன்னா பிளஸ் 10, பாஸ்ல தப்பா சொன்னா மைனஸ் 5. பாஸ் பண்ணாம எது பாஸ்ல சொல்லாம விடலாம், சாய்ஸ்ல விடலாம். பாஸ்ன்னு சொன்னா எதுவுமே கிடைக்காது. பாத்துக்குங்க மக்களே, உங்களோட ஸ்கோர்ஸ் பாத்துக்குங்க. 25, 0, 25, 10, 15, 10. ஒத்தர்ல இருந்து ரெண்டாவதுக்கு பாஸ் ஆகும், ரைட்? அதே 10 செகண்ட் பாஸ் ஆறவங்களுக்கு டைமே கிடையாது. ஆன்சர் சொல்லாம பாஸ் பண்ணலாம் இஃப் யூ வாண்ட் டு அவாய்ட் நெகட்டிவ் மார்க்ஸ். போலாமா? எஸ் சார். எஸ் கரெக்டான ஆன்சர் சொல்லணும், ஸ்பெசிபிக் ஆன்சர் சொல்லணும். ஓகே, டீம் 1 உங்களுக்கான கனெக்ஷன்ஸ் ரவுண்ட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு ஆன்சர் சொல்லணும், ஒரு ஸ்பெசிபிக்கான ஆன்சர். ஷரோன்? ஓகே சார். 10 செகண்ட் இருக்கு உங்களுக்கு. ஓகே, இங்க க்வெஸ்சன் இங்க. சார், ரெண்டு பேருக்கும் 400th விக்கெட் சார். டீம் 2, டீம் 2 எல்லாரும் தெரியல சார். பாஸ் பாஸ் டீம் 3, டீம் 3 பாஸ் சார். பாஸ் டீம் 4, டீம் 5 பாஸ் சார். டீம் 6 பாஸ் சார். ஆல்மோஸ்ட் நியர் நிகில் சார், யூ ஆர் ஆல்மோஸ்ட் தேர். 500 விகெட் சார். அது போல் ஸ்டுவர்ட் பிராட் கிட்ட போல்ட் ஆவார் சார். பால் ரோல் என்னப்பா இது? படம் முடிஞ்ச உடனே கதை தெரியுமா உங்களுக்கு? முன்னாடியே சொன்னா எனக்கு எதுக்கு மைனஸ் ஆவணும்டா சார்? ரிஸ்க் எடுக்க, ரிஸ்க் எடுக்கல அப்படி ஜெயிக்க முடியும்? அருமையா 10 மார்க் எடுத்துக்கலாம். அதுவும் வேற ஒரு க்ளூ கொடுத்தார் நிகில். நிகில் உங்க பாதி வேலையை அவர் செஞ்சிட்டாரு. அப்படி சார் போல்டா சார், லைவா மேட்ச் பார்த்தேன் சார், போல்டு க்ளோ ஆயிடும் சார் பால். கிரைக் கிரைக் கண்ணா, அதெல்லாம் இங்க பயன் கிடையாது. நிகில் உங்களுக்கு பாதி வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்துட்டாரு. சாப்பிட வேண்டியதான் வேலை, அதுவும் செய்யலன்னு அர்த்தம். சரியா? ஓகே, அடுத்தது டீம் 2 10 செகண்ட்ல சொல்லணும். சார் ரெடியா? ஸ்ரீபதி என்ன கனெக்ஷன் சார்? சார், மூணு பேருமே ஆஸ்திரேலியால நடந்த டெஸ்ட்ல செஞ்சுரி அடிச்சிருக்காங்களா சார்? ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காங்களா சார்? டீம் 4 டைம் அப், டைம் அப். டீம் 4 சார், 15 டபுள் இன்னிங்ஸ். டீம் 5 பாஸ். டீம் 6 பாஸ் சார். பாஸ் சார், அவ்வளவுதான், முடிஞ்சது. திருக்கார்த்திகேயன் உங்களுக்கு நான் மைனஸ் கொடுக்கல. என்ன காரணம்னா, அவங்க 50 பிளஸ் கரெக்டா சொன்னீங்க, பட் வந்து 3 விக்கெட் எடுத்தாங்க டெஸ்ட் டெபியூல. அதை சொல்லிருக்கணும், உங்களுக்கு பிளஸும் கிடையாது மைனஸும் கிடையாது. ஏன்னா நீங்க சொன்னது தப்பு கிடையாது, பட் ஸ்பெசிபிக்கா எங்களுக்கு வந்து இதுதான். நீங்க கனெக்ஷன்னா ஒண்ணு மட்டும் இருக்காது, அதுல வந்து ஒரு ஒரு நல்ல பிணைப்பு இருக்கும். இன்னும் நிறைய பேர் அடிச்சிருப்பாங்க, 50 இன்னும் எவ்வளவு பேர் அடிச்சிருப்பாங்க. இவங்க 3 பேர் மட்டும்தான் 50 அடிச்சு 3 விக்கெட் டெபியூல் எடுத்தவங்க. புரிஞ்சுதா? வெறும் 50 எக்கச்சக்கமா அடிச்சிருப்பாங்க. இயரோட போட்டிருக்கோம், அந்த இயரோட போட்டிருக்கோங்க போது நீங்க ஸ்பெசிபிக்கா சொல்லணும். புரிஞ்சுதா? ஓகே, அடுத்தது டீம் 3 மார்க்கில் உங்களுக்கு இதுல யாருக்குமே மார்க் இல்லை, இந்த இதுல யாருக்கும் மார்க் கிடைக்கல. ஓகே, டீம் 3 10 செகண்ட்ஸ் இருக்கு, டைம் எடுத்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் டீம் 4 போவேன். கனெக்ஷன் ரவுண்ட், என்ன கனெக்ஷன் மார்க்கில்? டீம் 4 மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் அவார்ட். எக்ஸலன்ட் ஆன்சர் மா, வெரி குட் ஆன்சர். திரு கார்த்திகேயன் இவங்க மூணு பேரும் என்ன வாங்கியிருக்காங்க? MVP அவார்டு வாங்கியிருக்காங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் இப்பதான் கடைசியா நடந்ததுல, ஆண்ட்ரி ரசல் அண்ட் சுனில் நரைன். எக்ஸலன்ட் ஆன்சர், 10 மதிப்பெண்கள்.
பக்கத்துல இருந்து யாரா சொல்றாங்களா இல்லையே யாரும் நிக்க கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்பாலும் போஸ்டிடுங்க அந்த பக்கம் சரியா ஓகே யாரும் இருக்க கூடாது ஏன்னா தனியா கலந்துக்கிற குவிஸ் இது தன்னன் தனி தனி ஒருவனா இருக்கணும் ஜெயம் ரவி மாதிரி ஓகே ஏன்னா எங்களுக்கு தெரியும் அங்க பக்கத்துல சொன்னா தெரிஞ்சிடும் யாராவது பார்த்துட்டு இருந்தாங்க ஜஸ்ட் பாக்குறது கூட வேண்டான்னு சொல்லுங்க அடுத்தது டீம் ஃபோர் உங்களுக்கான டைரக்ட் கேள்வி கனெக்ஷன் தான் இதுவும் அதே 10 செகண்ட் இருக்கு அவசரப்பட வேணாம் 10 செகண்ட்ல நீங்க சொல்லணும் 10 செகண்ட் முடிஞ்சாதான் அடுத்த டீம் போவேன் திருக்கார்த்திகேயன் உங்களுக்கான டைரக்ட் கேள்வி இதோ நல்லா பார்த்துட்டு சொல்லுங்க முடியாதா ஒண்ணுதான் திரு சரி அவங்க பின்னாடி யாரும் நிக்க வேணாம்னு சொல்லுங்க வேடிக்கை பாக்குறாங்க ஒரு வருஷம் மட்டும் அலோவ் பண்ணாங்க அதுல வந்து ஜெயிச்சாங்க தமிழ்நாடு ஓகே விஜயா சாரோட வின்னர்ஸ் இவங்களும் விளையாண்டாங்க எனிவே தேங்க்யூ நல்ல கிரிக்கெட் நாலேஜ் வச்சிருக்கீங்க டீம் ஃபைவ் இப்ப இந்த ரவுண்ட்ல 20 மார்க் வாங்கிருக்காரு திருக்கார்த்திகை டீம் ஃபைவ் ரெடியா எஸ் சார் ஓகே 10 செகண்ட் நீங்க சொல்லேனா டீம் 6 க்கு போகும் யா சார் born in another country played for another played for two countries sir. excellent answer very good answer அதாவது லூக் ராஞ்சி அதுக்கு அப்புறம் டர்க் நானஸ் அவன் மார்கன் ரெண்டு கண்ட்ரி விளையாடி இருக்காங்க நீங்க வந்து முதல்ல சொன்னதுக்கு நான் மார்க் கொடுத்துக்க மாட்டேன் ஆனா சுதாரிச்சிட்டு கரெக்டான கனெக்ஷன் சொன்னீங்க ரெண்டு கண்ட்ரிக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் விளையாடிட்டாங்க ஓகே எக்ஸலன்ட் தியானேஷ் 10 மதிப்பெண்கள் நீங்க முதல்ல சொன்னது ஆன்சர் கிடையாது எஸ் சார் ரெண்டும் சொல்லிருக்கணும் நீங்க ஏதாவது ஒன்னு கரெக்டா இருந்திருக்கலாம் பட் கனெக்ஷன்னா வந்து இன்னொரு விஷயம் கூட இருக்கும் அதையும் சேர்த்து சொல்லணும் நாங்க போட்டிருக்கோம் பாருங்க அந்த இதை சொல்லியிருக்கோம் எனிவே சொல்லிட்டீங்க அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை 10 மதிப்பெண்கள் தியானேஷ் டீம் 6 உங்களுக்கான கேள்வி சார் T20 இன்டர்நேஷனல் T20ல எல்லாரும் செஞ்சுரி ஸ்கோர் பண்ணிருக்காங்க சார் மூணு பேரும் டீம் 1 டீம் 2 டீம் 3 பாஸ் எல்லாம் நம்ம டுர்नामेंटல 100 வச்சிருக்காங்க சார் டீம் சார் ஸ்கோர் செஞ்சுரி நான் ஆல்ரெடி யார் சொன்னது டீம் 4 சார் டீம் நான் சொல்லிட்டேன் சார் ஓகே சொல்லுங்க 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 திருப்பி சொல்லுங்க சார் எல்லா டோர்னமெண்ட்லயும் எல்லா டோர்னமெண்ட்ல எல்லா ஃபார்மட்லயும் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க சார் எல்லா ஃபார்மட்லயும் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க ரைட் கரெக்ட்டான இது ஆனா டைட்டில் சொல்லுங்க கொஞ்சம் விட்டற கூடாது ஓகே ஆமா நீங்க சொன்னதுக்குள்ள அவர் சொல்றாரு டீம் 2 ஸ்ரீபதி உங்களுக்கு 10 மதிப்பெண்கள் ஓகே சார் சந்தோஷ் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு அந்த ஃபார்மட்டோட இது புரியுதா உங்களுக்கு கனெக்ஷன்னா ஒன்னு மட்டும் வராதுமா எல்லாருமே டி20 விளையாடி இருக்காங்க எல்லாம் இந்தியா விளையாடி இருக்காங்க அப்படிலாம் வராது இன்னொரு ரெண்டு விஷயங்கள் வரும் ஒண்ணுக்கு மேற்பட்டது வரும் கனெக்ஷன்ல நீங்க சொன்னது சரிதான் பட் வந்து அது நாங்க கேட்டதுக்கான கேள்வி விடை கிடையாது புரிஞ்சுதா அது புரிஞ்சுங்க நீங்க நீங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கொஞ்சம் யோசிச்சு தான் சொல்லிருக்கலாம் உங்களுக்கு 10 செகண்ட் இருக்குது இல்ல ஆமா சார் டைம் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க வேற ஒண்ணும் இல்ல கனெக்ஷன்ல எனிவே ஹார்ட் லக் திருக்கார்த்திகேயன் உங்களுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு அதனால உங்களுக்கு நான் மதிப்பெண்கள் கொடுக்க முடியல அவர் ஆரம்பிச்சு சொல்றது காதல இருந்தது அதனாலதான் எனிவே தேங்க்யூ முடிஞ்சது இந்த ரவுண்ட் 5க்கு அப்புறம் மதிப்பெண்கள் பார்ப்போம் 6 பேரும் சொல்லியாச்சு அப்புறம் ஃபினாலே போக வேண்டிதான்
மார்க்க பாத்துடலாம் கடைசி ரவுண்டுக்கு முன்னாடி திருக்கார்த்திகேயன் கிரிக்கெட்ல பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காரு மாக்கில் ஃபுட்பால்ல இருக்கிற மாதிரி ஆஹா எல்லாரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணியாச்சு இப்போ லீடிங் வந்து திரு கார்த்திகேயன் ரெண்டு பேர் 25ல இருக்காங்க மூணு பேர் 25ல இருக்காங்க ரெண்டு பேர் 10ல இருக்காங்க ஸோ எவ்ரி திங் டு பிளே ஃபார் ஸோ ஃபைனல் ரவுண்ட் எப்படி வரப்போறோம்னா சிக்ஸ்லேருந்து ஒன்னுக்கு வரப்போறோம் இது போட்டோ ரவுண்டு டைரக்ட் க்வெஸ்சனுக்கு 10 seconds இருக்கும் தப்பாக சொன்னால் நெகட்டிவ் கிடையாது அடுத்து சொல்றவங்க பாஸ் சொல்லலாம் அல்லது ஆன்சர் பண்ணலாம் ஆன்சர் பண்ணி கரெக்டாக சொன்னால் +10 தப்பாக சொன்னால் -5 ரைட் போலாமா டீம் 6 ரெடியா சந்தோஷ் சார் போட்டோ சொல்லுவோம் 10 seconds இருக்கு அதை பார்த்து சொல்லுங்க போட்டோல இருக்கிறது யாருன்னு சொல்லணுமா சார் அப்சல்யூட்லி அவ்வளவுதான் சரியா ஓகே சார் 10 seconds இருக்கு அது வரைக்கும் வெயிட் பண்ணி சொல்லலாம் அவங்க மற்றவங்களுக்கு டைம் கிடையாது அவங்க பாஸ் பண்ணலாம் சொல்லிட்டு +10 அல்லது -5 வாங்கலாம் ஓகே டீம் 6 அப்புறங்க நான் இப்போ நான் உங்க நீங்க சொல்லலைன்னா நான் அடுத்தது கேட்பேன் டீம் 5 அப்பதான் அவங்க சொல்லணும் அந்த ஆர்டர் படி தான் சொல்லணும் சரியா யா டீம் 6 உங்களுக்கான போட்டோ ஃபைனல் ரவுண்ட் இது மறந்துடாதீங்க யார் இவர் எல்லாம் அன்மியூட் பண்ணீங்க டீம் 5 பாஸ் டீம் 4 பாஸ் டீம் 3 பாஸ் டீம் 2 பாஸ் பாஸ் டீம் 1 ஜுவான் ஃபெர்னாண்டோ யாரு ஜுவான் ஃபெர்னாண்டோ குட் கெஸ்ங்க நல்ல கெஸ் எஃப்சி கோவா கோச் தானே ஆமா சார் ஆனா தப்பான ஆன்சர் இவர் வந்து ஃபார்முலா 1 லெஜெண்ட் ஆயிட்ரன் சென்னாங்க இவ்ளோ பெரிய லெஜெண்ட் பிரேசிலியன் லெஜெண்ட் அவர் 1994ல இமோலால ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு ஒரு மேவரிக் டிரைவர் அவர் நல்ல சின்ன இருக்கும் போது எங்களுக்கு பெரிய ஹீரோ அவர் அந்த மாதிரி ஒரு மேன் பிரேசில் இன்னைக்கு அவர் வந்து ஃபுட்பாலர்ஸ் அளவுக்கு பாப்புலர் அவர் ஆயிட்ரன் சென்னா நீங்க நல்ல கெஸ் தான் அது அவர் மாதிரிதான் இருந்தாரு இவான் ஃபெர்னாண்டோ அவர் வித்யுத் ஜம்பால் மாதிரில இருக்காரு இவான் ஃபெர்னாண்டோ நம்ம துப்பாக்கி வில்லன் மாதிரி தான் இருக்காரு சரி எனிவே -5 வாங்கியிருக்கீங்க நிக்கில் நிக்கில் ஷேரன் பரவாயில்ல நீங்க ஒரு போல்டா அட்டம் எடுத்தீங்க அதையே நான் பாராட்டணும் ரைட் அடுத்தது டீம் 5 உங்களுக்கான டைரக்ட் கேள்வி தியானேஷ் எஸ் சார் யாருங்க Team 3? Sorry, Team 4? Sir, pass. Team 3? Simone Biles, sir. Correct. Yes. Seriyana Vidai. Gymnastic champion, all-round championship, 26-year-old Jaitse, a Pramadamana gymnast, America was in the world. Okay? Seriyana Vidai. Superstar in the gymnastics world. 10 Madipen girl. Makil. Makil is now leading the lead. லீட் எடுத்துட்டாரு பிரஷர் இஸ் ஆன் யூ தம்பி திரு கிரிக்கெட் கேளியா கேளுங்கன்றீங்களா ஓகே டீம் 4 உங்களுக்கான டைரக்ட் கேள்வி திரு உங்களுக்கான கேள்வி போட்டோவை 10 seconds சொல்லணும் நெகட்டிவ் கிடையாது அதனால நீங்க ஏதோ ஒரு ஆன்சர் சொல்லணும் டீம் 4 10 seconds இருக்கு Sir, LeBron James. Team 3. Pass, sir. Team 2. Pass. Team 1. Pass. Team 6. Pass, sir. Team 5. Pass, sir. LeBron James or a teammate again. Anthony Davis, Los Angeles Lakers, mukhyamana player. James or a valadukaram mari. Enga, Nikhil? Nikhil, yaarta pesuringa enga? ஓகே யார்கிட்டயும் பேசக்கூடாது நிக்கில் எல்லாமே அன்மியூட்ல இருங்க எல்லாருமே அன்மியூட்ல இருங்க பிளீஸ் எந்த டிஸ்கஷனும் வேணாம் யாரோடையும் ரைட் அடுத்தது வந்து ஆண்டனி டேவிஸ் தவறான சரியானோட யாரும் சொல்லல டீம் 3 மாக்கில் உங்களுக்கான டைரக்ட் கேள்வி
இன்னும் மூணு क्वेश्चन தான் இருக்கு மார்க்க பாத்துருமா ஒரு முறை பாத்துட்டு வருவோம் ஓகே சார் ஓகே இதுல வந்து லீட் பண்றது மேக்கில் உங்க மேல தான் பிரஷர் இருக்கு நீங்க 35 திருகார்த்திகேயன் 30 ல இருக்காரு பாப்போம் தியானேஷ் 25 அப்ப நிகில் சார் 20 யார் வேணா வின் பண்ணலாம் எவ்ரிதிங் டு ப்ளே ஃபார் எஸ் மார்க்கில் உங்களுக்கான டைரக்ட் கேள்வி போட்டோஸ் கொடுக்குறோம் 10 செகண்ட் ஐடென்டிஃபை பண்ணுங்க மத்தவங்க உங்க டர்னுக்கு வெயிட் பண்ணுங்க மார்க்கில் சார் மோ ஃபாரஸ் சரியான விடை யார் அவரு அத்லீட் சார் என்ன அத்லீட் என்ன மாரத்தான் லாங் டிஸ்டன்ஸ் ரன்னர் லாங் டிஸ்டன்ஸ் எஸ் ஓகே எந்த கண்ட்ரியை சேர்ந்தவர் இங்கிலாந்து சார் எஸ் கிரேட் பிரிட்டன் சரியான விடை 5,000-10,000 டபுள் பண்ணவர் ஒலிம்பிக்ஸ்ல 2012 லண்டன் ஒலிம்பிக்ஸ்ல இப்ப மாரத்தான் அந்த அளவுல ஓட ஆரம்பிச்சிட்டார் ஓகே வெரி குட் ஆன்சர் டீம் 2 எஸ் சார் போலாமா உங்களோட சார் ஸ்ரீபதி உங்களுக்கான கேள்வி யார் இவரு முகமது அலி சார் டீம் 1 பாஸ் டீம் 6 பாஸ் சார் பாஸ் யார் இல்ல டீம் 5 பாஸ் சார் குறிச்சிங்க அந்த பாஸ் வந்து பாஸ் 3 பாஸ் சார் ஓகே யாரோ பின்னாடில யாரோ பதில் சொல்றாங்க தயவு செஞ்சு அவங்களை யாருமே இருக்க கூடாதுங்க அந்த குவிஸ் ரூம்ல யாருமே இருக்க கூடாது சுத்தி கேமரா காமிங்க எதுக்கு பக்கத்துல இருக்காங்க யாரோ சுத்தி காமிங்க பாப்போம் கேமராவை திருகார்த்திகேயன் எல்லாரும் காமிங்க யாருமே இருக்க கூடாது பக்கத்துல காமிங்க டக்குன்னு காமிங்க கேமராவை தெரியாது உங்களுக்கான பத்து செகண்ட் இருக்கு ஆறு ஆயிடுச்சு டீம் 6 பாஸ் சார் டீம் 5 பாஸ் சார் டீம் 4 டீம் 3 பாஸ் சார் டீம் 2 பாஸ் சார் ஓகே யார் இவரு டிஸ்கிரேஸ் சைக்கிளிஸ்ட் லான்ஸ் ஆம்ஸ்ட்ராங் ஏழு முறை டூ தி பிரான்ஸ் டோப்பிங் ஸ்கேண்டல்ல மாட்டினாரு அவர்தான் இது எனக்கு அவரை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் ஏன்னா வந்து ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியா இருந்து அப்புறம் ஃபால் ஃப்ரம் கிரேஸ் ரைட் மக்களே முடிஞ்சிருச்சு ரொம்ப டைட்டா போச்சு கடைசி மூணு கேள்வி வரைக்கும் யார் வேணா ஜெயிக்கலாம்னு இருந்தது இப்ப லீடர் போர்டை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க எனக்கு என்னன்னா நீங்க கிரிக்கெட் ஃபுட்பால் வந்து மற்ற ஸ்போர்ட்டையும் பார்க்க ஆரம்பிக்கணும் நிறைய பார்க்கல இந்த குவிஸ் மூலமா நீங்க அதை தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பார்க்க ஆரம்பிக்கணும் ரைட் கிரிக்கெட் ஃபுட்பால் மட்டுமே ஸ்போர்ட் கிடையாது பாக்ஸிங் அத்லெட்டிக்ஸ் டென்னிஸ் பாஸ்கெட் பால் எல்லாம் ஸ்போர்ட் அதையும் நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும் யார் நம்ம லீடர் போர்டு பார்க்கறது முன்னாடி நம்ம ஒப்பீனியன் கேட்டு வந்துருவோம் எஸ் டீம் 1 நிகில் சொல்லுங்க எப்படி இருந்தது நல்லா இருந்து சார் நேச்சுரலா நல்லா இருந்து சார் ஓகே ஹை ஸ்டாண்டர்ட்ல இருந்து குஸ்டிங் ஏனா நம்ம பிரைஸ் மணி வச்சிருக்கோம் ஓபன் குவிஸ்லயே இப்ப பிரைஸ் மணி இல்ல நிகில் அதனால தான் நம்ம வந்து பிரைஸ் மணிக்காக நம்ம கொஞ்சம் டஃப்பா செட் பண்ணிருந்தோம் ஆனா நீங்க ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நினைச்சோம் மேபி அடுத்த குவிஸ்ல நீங்க அடிச்சு தூக்கலாம் ரைட் தேங்க் யூ ஸ்ரீபதி எப்படி இருந்துதுப்பா சார் கொஞ்சம் ரொம்ப லைட்டட் டஃப்பா இருந்துச்சு சார் சார் to showcase the talent adukapram to all the participants congratulations even to the top 6 adukapram sir quiz difficulty pathina konja all round ah irundhuchu sir konja enna paatha medium ah tha sir irundhuchu avlova kashtama enakku theriyala sir
ஓகே ஓகே थैंक यू அடுத்து டீம் 4 திரு கார்த்திகேயன் சார் டஃபா இன்னும் சொல்றத அந்த ஸ்போர்ட் நம்ம ஃபாலோ பண்ணா கரெக்ட் கரெக்ட் தெரிஞ்சிக்கணும் ஆமா கிரிக்கெட்ல கலக்குறீங்க நீங்க வேற லெவல் கிரிக்கெட் knowledge வச்சிருக்கீங்க மத்த ஸ்போர்ட்டையும் ஃபாலோ பண்ணோம் பட் நாங்கள் அடுத்த முறை க்யூஸ் பண்ணும்போது எனக்கு இந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடணும் எனக்கு வந்து கை தெரியணும் பக்கத்தில் யாருமே இருக்கக்கூடாது நீங்கள் வீட்டில் சொன்னால் நீங்கள் எக்ஸாம் மாதிரி தானே அது நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது பக்கத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா அதே மாதிரி சொல்லிடணும் ஏன்னா பார்க்குறவங்க வந்து இதை அப்படி நினச்சிடக்கூடாது யாரும் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினச்சிடக்கூடாது நீங்களாம் அந்த ஃபேராக தான் விளையாடுறீங்க இருந்தாலும் அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் வரணும்னா நீங்கள் பக்கத்தில் யாரையும் வர சொல்லக்கூடாது நின்று வேடிக்கை பார்க்குறது பக்கத்தில் நிற்கிறது பேசுறது அது சொல்லு இது சொல்லு சொல்கிறது எதுவுமே சொல்லக்கூடாது ஓகே அது வந்து எல்லாருக்கும் சொல்றேன் நான் ஒருத்தருக்கு சொல்ல டீம் 5 பேஸோட லெவல் மாடரேட்டா இருந்துச்சு சார் மத்த ஸ்போர்ட் ஃபாலோ பண்ணிதா கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்க நம்ம ஸ்போர்ட்ஸ் தானே சொல்லிருந்தோம் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்கா சொல்லியே இன்னும் நிறைய நான் ஒலிம்பிக் ஸ்போர்ட் ஸ்குவாஷ்ல கேட்கலாம் செஸ்ல கேட்கலாம் அதனால நீங்க இன்னும் தயாரா இருக்கணும் நான் வந்து ஈஸி தான் நினைச்சேன் நீங்க இன்னும் கலக்கிருவீங்கன்னு நினைச்சேன் பட் இட்ஸ் ஓகே முதல் முறை நடத்திருக்கோம் அந்த மாதிரி குவிஸ் அதனால இட்ஸ் ஓகே நல்லா தான் சொல்லியிருந்தீங்க அடுத்தது சந்தோஷ் நிறைய ரிஸ்க் எடுக்கல நீங்க நான் உங்கள்கிட்ட நான் தான் சொல்லு நீங்க சொல்றது என்னன்னா ரிஸ்க் எடுங்க மைனஸ்லாம் வந்தா பரவாயில்ல உங்க கிரிக்கெட்ல ரெண்டு மூணு கேள்வி நல்லா தெரிஞ்சிருக்கு நம்ம ஏன்டா வம்பு மைனஸ் போய் வர வேண்டாம் அப்படின்னு நீங்க விட்டீங்க நீங்க சரியா சொன்னீங்க டபுள் கிடைச்சிருக்கும் ஓகே எனிவே எப்படி இருந்து சொல்லுங்க சார் குவிஸ் நல்லா இருந்துச்சு சார் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் கங்கராச்சுலேஷன் சார் வின்னர்ஸ் தேங்க்யூ சந்தோஷ் ஸோ நீங்க வந்து எல்லாரும் என்ன பண்ணணும்னா உங்களோட ஆதார் அல்லது ஸ்கூல் ஐடியை நீங்க எங்களுக்கு அனுப்பணும் உடனடியா அது வந்த உடனே மெயில் பண்ணுங்க அப்புறம் எந்த நம்பருக்கு நாங்கள் அந்த மணி அனுப்புறோங்கிறதையும் நீங்க சொல்லிடுங்க அதுக்கு நாங்கள் கூகுள் பே பண்ணிடுறோம் ஓகே எந்த நம்பருங்கிறது நீங்க மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம யாரு வின்னர்ஸ்ன்னு பார்க்க வேண்டாமா லீடர் போர்டு பார்த்துடலாமா தேர்ட்லேருந்து பார்ப்போம் அல்லது வந்து அவுட் சைட் தி டாப் த்ரீ யாருங்கிறத பார்த்துட்டு வருவோம் நம்ம ப்ரொடியூசர் சார் வந்து அந்த லீடர் போர்டு போட்டிருப்பாரு அதை பார்த்துட்டு நம்ம வந்து ரேப்அப் பண்ணிடலாம் பார்த்துட்டு இருந்த எல்லா ரசிகர்களுக்கும் நன்றி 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 ஓகே நல்லா போயிருக்குங்க சந்தோஷ் ஸ்ரீபதி அண்ட் நிக்கில் ஃபினிஷ் அவுட் சைட் தி டாப் த்ரீ வாழ்த்துக்கள் எல்லாருமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க நல்ல ஒரு ஃபைட் கொடுத்துருக்கீங்க உங்கள் மூணு பேருக்கும் தலா 1000 ரூபாய் உங்களுக்கு பரிசு உண்டு உடனடியாக அனுப்பிச்சு வச்சுடுறோம் ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம goalquiz@gmail.com உங்களுடைய ஸ்கூல் ஐடி அல்லது வந்து உங்களோட ஆதார் கார்டு அனுப்புங்க நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுங்கிறத அசட்டைன் பண்ணிவிட்டு நாங்கள் உங்களுக்கு பணத்தை அனுப்பிச்சு எந்த நம்பருக்கு நீங்கள் கூகுள் பே பண்ணுங்கிறதையும் நீங்கள் ஒரு டவுட் சார் டிஜிட்டல் அந்த டிஜிட்டல் காப்பி இருக்குல்ல சார் அதை அனுப்பலாமா சார் இதுப்பா இல்ல போட்டோ தான் வேணுமா சார் இல்ல போட்டோ ஆதார்ல டிஜிட்டல் காப்பி அனுப்பலாமா சார் இல்ல இருந்தாலும் ஃபைன் உங்களுக்கு வந்து அது போட்டோவோட இருக்கணும் நீங்க தான் தெரியணும் உங்களுக்கு ஓகே சார் ஓகேவா நீங்க காலேஜ் ஸ்டூடண்ட் இல்ல ஸ்கூல் ஸ்டூடண்ட் நான் தெரிஞ்சுக்கணும் நியாயம் தானே அது அப்புறம் சில பேர் சார் அந்த பையனை பார்த்தா காலேஜ் பையன் மாதிரி இருக்கான்னு சொல்லக்கூடாது எனிவே தியானேஷ் கொஞ்சம் க்ளோஸா விட்டுருக்கீங்க டாப் த்ரீய சாரி டாப் த்ரீல இருக்கீங்க நீங்க நிக்கில் தான் கொஞ்சம் விட்டுருக்காரு நிக்கில் என்ன நினைக்கிறீங்க கொஞ்சம் ஆன்சர் பண்ணிருக்கலாமா மூணாவது பரிசு வாங்கினவருக்கு 2000 ரூபாய் கிடைக்கும் யாரு அந்த லீடர் போர்டு ப்ரொடியூசர் சார் அதை காமிச்சிருங்க ரெண்டாவது இடம் மூன்றாவது இடம் யாரு அப்புறம் ரெண்டாவது இடம் சாம்பியன் எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம் லீடர் போர்டுக்கு வாங்க ப்ளீஸ் ஓகே மூன்றாவது இடம் தியானேஷுக்கு தியானேஷ் இதுல வந்து அஞ்சாவது இடத்துல இருந்தீங்க இல்லையா பிலிம்ஸ்ல ஆமா லேட்டா வந்தீங்க ஆனா இங்க மூணாவது இடம் வந்திருக்கீங்க வாழ்த்துக்கள் எப்படி இருக்கு ஃபீலிங் ஷார்ட்டா சொல்லுங்க நல்ல ஒரு ஃபீலிங் அதாவது கொஞ்சம் தெரிஞ்ச ஆன்சரே இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆச்சு ஆனா கடைசியில எப்படியோ குட் குட் அதுதான் குவிஸ்ல வந்து தெரிஞ்ச ஆன்சர் திடீர்னு கேட்கும் போது 10 செகண்ட்ல சொல்லும்போது கன்ஃபியூஸ் ஆயிரும் குழம்பிடும் அப்ப சொல்றதுதான் திறமை பட் அடுத்த குவிஸ்ல இன்னும் கலக்குவீங்க கிரிக்கெட் நல்லா ஆன்சர் பண்ணீங்க வாழ்த்துக்கள் தியானேஷ் நம்ம கேட்டதை அனுப்பிச்சு வச்சிருங்க உடனடியா உங்களுக்கு வந்து ரூபாய் 2000 வந்துடும் ஓகே தேங்க்யூ ஓகே ஓகே அடுத்தது திரு தம்பி இருக்கிறதுலே சின்ன பையன் நீங்க தான் இந்த இதுல ஆனா கலக்கிட்டீங்க இன்னும் சீனியர்ஸ் எல்லாம் பின் தள்ளி நீங்க வந்து ரெண்டாவது இடம் வாங்கிருக்கீங்க கங்கராச்சுலேஷன்ஸ் பேசுங்க பேசுங்க
கிரிக்கெட்ல அதுவும் ரொம்ப நல்லா ஆன்சர் பண்றீங்க. கிரிக்கெட் பயங்கர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புரிய புளியா நீங்க தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டோம் சார். அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி மற்ற ஸ்போர்ட் நாங்க தெரிஞ்சுக்கலங்கிறதா உண்மை. நீங்க தெரிஞ்சுக்கணும், எல்லா ஸ்போர்ட்டையும் பார்க்கணும், ரைட்? ஸ்னூக்கர், கபடி, அப்புறம் பாஸ்கெட் பால், ஹாக்கியும் பார்க்கணும். ஸ்ரீஜேஷ் எல்லாம் தெரியாம இருக்க கூடாது, நம்மளோட நேஷனல் கேமோட ஒரு முக்கியமான பிளேயர் அவர், பி ஆர் ஸ்ரீஜேஷ், என்னுடைய நண்பரும் கூட. எனிவே தேங்க்யூ, வாழ்த்துக்கள். என்ன பண்ணுவீங்க, பிரைஸ் பண்ணி அம்மாட்ட குடுப்பீங்களா, அப்பா குடுப்பீங்களா, நீங்க செலவு பண்ணுவீங்களா? என்ன சொல்லுங்க, காதல் வழிய யோசிக்கிறீங்க? சரி, தூத்துக்குடி பக்கத்துல ஒரு இடம் வாங்கி போடுங்க. ரைட், அடுத்தது மாக்கில், கங்க்ராச்சுலேஷன்ஸ், அதாவது டிசர்விங் சாம்பியன் சொல்லணும். வந்து பிரிம்ஸ்லயும் டாப் பண்ணீங்க, 19 மார்க்ஸ், ஃபினாலேயும் ஜெயிச்சிருக்கீங்க, பட் வந்து கிரிக்கெட்ல கொஞ்சம் வீக் நினைக்கிறேன். ஐ ரைட்? எஸ் சார். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட விக்டரி ஸ்பீச்சை கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம கேள்விக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டு. நான் நேற்று வந்து சும்மா வந்து அந்த கூகுளில் வந்து கொஞ்சம் குவிசஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன், லைக் கொஞ்சம் நேரம் சும்மா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின்ஸ்லையும் சரி, எனக்கு வந்து கரெக்டாக அந்த 10 செகண்ட்ஸில் வந்து அப்படியே மண் சுத்திட்டே இருந்துச்சு சார். அந்த மேரத்தான்லேயும் எனக்கு மோஃபாராவும் கிப்சோகேன் ரெண்டுத்துல யாரோ ஒருத்தர் பே தெரியா தெரியல, ஆனா நான் வந்து ஃபாரா சொல்லிட்டேன். ஸோ நான் ரிஸ்க் கொஞ்சம் எடுத்தேன் சார், பட் ஐ திங்க் ரிஸ்க் சார். ஓகே ஓகே, ரிஸ்க் எடுத்தா ரிவார்டு வரும், வாழ்த்துக்கள். ஏற்கனவே ஒரு முறை நம்ம குவிஸ் ஜெயிச்சிருக்கீங்க, ஐஎஸ்எல் குவிஸ் ஜெயிச்சிருக்கீங்க, ரெண்டாவது முறை. யூ ஆர் அன் எக்ஸலன்ட் குவிசர், ஆல் த வெரி பெஸ்ட். அண்ட் நீங்க கிரிக்கெட்லயும் இம்ப்ரூவ் பண்ணணும், ஏன்னா கிரிக்கெட் குவிஸ் அடுத்தது வைக்க போறோம் ஐபிஎல் போது, அதில் நீங்க ஜெயிக்கணும்னா உங்களோட கிரிக்கெட் நாலேஜ் நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும், நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரிஞ்சுக்கணும். கிரிக்கெட் இஸ் அ கேம் ஆஃப் நம்பர்ஸ். சந்தோஷ், அதுக்கப்புறம் நம்ம திருக்கார்த்திகை எல்லாம் பயங்கரமா தெரிஞ்சு வச்சிருக்காங்க கிரிக்கெட். ஈவன் தியானேஷ், அவங்கெல்லாம் டஃப் ஃபைட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஐபிஎல் குவிஸ். எல்லாரும் ஐபிஎல் குவிஸ் கச்சரா கலந்துக்கிறீங்களா எல்லாரும்? ரொம்ப ரொம்ப நன்றிங்க இங்க கலந்துகிட்ட எல்லாரும், திருக்கார்த்திகேயன், ஸ்ரீபதி, தியானேஷ், நிக்கில், சந்தோஷ் அண்ட் மாக்கில், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் வாழ்த்துக்கள், எல்லாருக்குமே பிரைஸ் ஜெயிச்சிருக்கீங்க. யூடியூப்ல பாத்துட்டு இருந்தவங்களுக்கு நன்றி. இந்த குவிஸ் எப்படி நடக்கும், கூகுள் ஃபார்ம்ல எப்படி நடக்கும், அப்புறம் ஃபினாலே எப்படி நடக்கும், இந்த மாதிரி குழப்பம்லாம் சில பேருக்கு இருந்திருக்கும், அது எல்லா குழப்பமும் சால்வ் ஆயிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணி கொஞ்சம் பேர் வரல, அவங்கெல்லாம் அடுத்த முறை குவிஸ் நடத்தும் போது வருவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபேர் மெத்தட், எல்லாரும் வந்து நீங்க அந்த டைத்துக்குள்ளார அனுப்பிட்டீங்கன்னா நீங்க வந்து தாராளமா கலந்துக்க முடியும். ஒரு ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு நாங்க கிரியேட் பண்ணிருக்கோம். ஏதாவது எனி சஜஷன்ஸ் ஃபைனலி, இது இது இந்த ஃபார்மேட் நல்லா இருக்கா, ஃபேரா இருக்கா, எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க, முடிச்சுக்கலாம். யா, இந்த பிரிலிம்ஸ் அண்ட் ஃபினாலே நல்லா இருக்கா நிக்கில்? வாட் யூ திங்க்? ஆமா சார், இதோட பெஸ்டா நடத்த முடியாது சார், இதான் பெஸ்ட் பாசிபிலிட்டி வே, பெஸ்ட் பாசிபிள் வேயா நடத்த முடியும் சார், தப்பு இல்லாம சரியா நடத்த முடியும். தேங்க் யூ நிக்கில், உங்களோட என்கரேஜ்மென்ட்க்கு நன்றி. உங்களுக்கு ஃபேரா இருக்கணும், அதுதான் நம்ம நடத்த ஸ்போர்ட்டே இஸ் அபவுட் பீயிங் ஃபேர், நியாயம் நேர்மையா இருக்கணும். நீங்க சொன்னது உங்களுக்கு பயங்கர என்கரேஜ்மென்ட், நாங்க வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா நடத்துறோம், நம்மளுக்கு வந்து இதுல யாரும் ஃபேவரட்டிசம் இல்லாம எல்லாருக்கும் நியாயமான ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் நாங்க திரும்பி திரும்பி சொல்றோம், கையை காமிங்க, கூகுள் பண்ணாதீங்க, யார்ட்டையும் பேசாதீங்கன்னு, யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது, பாக்குறவங்க இந்த பையன் இப்படி பண்றான்னு சொல்லக்கூடாது, உங்களுக்காக தான் நாங்க அதை சொல்றோம், எங்களுக்காக இல்ல. ஓகே சந்தோஷ், மத்தபடி இந்த ஃபார்மேட்லாம் டிட் யூ லைக் இட், உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்து சார், நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்ததா? ஓகே, திரும்பி இன்னொரு குவிஸ்ல சந்திக்கலாம். திருக்கார்த்திகேயன், உங்களுக்கு ஏதாவது சஜஷன்? ஓகே ஓகே, அவருக்கு இல்ல, மௌனம் சம்மதம். தியானேஷ், ஸ்ரீபதி அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க. இந்த ஃபார்மேட்டே ஓகே தான் சார். ஓகே ஓகே, ஸ்ரீபதி சார், ஃபாரன் சார், அதோட இந்த மாதிரி குவிஸ்லாம் நடத்துறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார். தேங்க்யூமா. நம்ம கோல் பீஸ் ஸ்கோர் பாருங்க, நண்பர்களை பார்க்க சொல்லுங்க, நிறைய நிறைய டேலண்ட் பண்றீங்க. ஸ்டேஜ் ஃபியர் இல்லாம ஒரு டக்குன்னு கேள்விக்கும் போது பிரஷர்ல நீங்க பதில் சொல்றதே ஒரு திறமை தான். நீங்க அடுத்த குவிஸ்லாம் கலந்து கலக்கணும். மாக்கில், எனி சஜஷன்ஸ் அபௌட் தி ஃபார்மேட் சார்? இதுதான் சார் பெர்ஃபெக்ட் ஃபார்மேட், என்ன கேட்டிங்கன்னா ஆல் வெதர் ஃபைன் அந்த மாதிரி. சூப்பர், ஏன்னா நம்ம வந்து கூகுள் ஃபார்ம் வைக்கிறதுனால அதுல எல்லாரும் கலந்துக்க முடியும், டைமும் நம்ம கரெக்டா பிரிச்சு காமிக்க முடியுது. 2 செகண்ட்லாம் ஒருத்தங்க ஜெயிச்சு வந்திருந்தாங்க கடைசி வந்திருந்த 2 அணிகளும், யாரும்